हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, प्रणाम। हरे कृष्ण। प्रणाम माता जी। हरे कृष्ण माता जी, பத்மா மாதாஜி வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. வந்துட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி, நாங்க அது பேர் என்ன, பலஸ்ருதியும் ஸ்லோகமும் வாசிச்சதுக்கு அப்புறம் கிளாஸ் இது பண்ணிக்கலாம் ஓகே மாதாஜி. மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, யாராவது ஒருத்தர் இன்னைக்கு 14வது சாப்டர் படிக்க போறோம் இல்லையா? அதோட மகாத்மியம் வாசிங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன்ல ஷேர் பண்ணிருக்கேன் நான். எப்பவும் ராஜலட்சுமி மாதாஜி வாசிக்கிறவாங்க. வாசிங்க. ஹரே கிருஷ்ண ஒரு முறை மாதாஜி. காஷ்மீரை ஆண்ட சௌரியவர்மன் என்ற அரசன் வேட்டைக்காக காட்டுக்கு சென்றபோது அவனுடைய குதிரை ஒரு முயலை துரத்தி கொண்டு ஓடியது. ராஜாவும் அதன் பின்னே சென்றான். அப்பொழுது அவ்விரண்டும் ருஷிவத்சன் ஆசிரமத்திற்குள் நுழைந்து ஒரு நீர்நிலையை அடைந்ததும் தன் சத்ருவத்தை மறந்து நண்பர்களாயின. இதை கண்டு ஆச்சரியம் அடைந்த அரசன் இது எப்படி என்று முனியை கேட்க, தான் அனுதினமும் கீதையின் 14வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதாகவும், தான் கால் அலம்பும் இடத்தில் அவை நின்றதனால் அவை தம் பகையை மறந்ததாகவும் கூறியதோடு, முற்பிறவியில் இவை இரண்டும் என்றும் சண்டையிடும் தம்பதிகளாக ஆவர் என்றும் கூறினார். மேலும் கீதையின் 14ஆம் அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள் என்றும் கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த அத்தியாயத்துல. அது மட்டும் இல்லாம இங்க சொல்லப்பட்டிருக்கு, இந்த படிக்கும்போதே மாதாஜி சிரிச்சுட்டாங்க. இல்ல, முற்பிறவில அவங்க சண்டையிடக்கூடிய தம்பதிகளாக இருந்தாங்க அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாம் ரெடியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 14வது அத்தியாயம் நம்ம பார்க்கணும். ஸ்கிரீன் ஷேர், சாரி 14. எல்லாம் ரெடியா இருங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாம் அன்மியூட் பண்ணிக்கங்க. சோ இந்த ஜடை இயற்கை எப்படி சக்கரைனா இனிக்கிறது, உப்புனா நமக்கு ஒரு தோற்பு தெரியுது இல்லையா? அது போல இந்த ஜடை இயற்கைனாலே அது 3 குணங்களை உள்ளடக்கியது. ஸோ அதை பத்தி தான் இந்த அத்தியாயம் முழுக்க படிக்க போறோம். இன்னைக்கு நமக்கு பத்மா மாதாஜி கிளாஸ் எடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, ஜடை இயற்கையின் முக்குணங்கள் 14வது அத்தியாயம். ஸ்ரீ பகவானுவாச்ச. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கங்க. परं भूय प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानमुत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिं यतो गताः। इदं ज्ञानम् उपाश्रित्य मम साधर्म्यमागताः सर्गेऽपि नोपजायन्ते प्रलये न व्यतन्ति च। मम योनिर्महद्ब्रह्म तस्मिन् गर्भं दधाम्यहम् सम्भव सर्वभूतानां ततो भवति भारत।
सर्वयोनिषु कौन्तेय मूर्तय मूर्तय सम्भवन्ति या तासां ब्रह्ममहद्योनिरहं बीजप्रदपिता सत्त्वं रजस्तम इति गुणा प्रकृतिसम्भवाः निबध्नन्ति महाबाहो देहदेहिनम् अव्ययम् तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकम् अनामयम् सुखसङ्गेन बध्नाति ज्ञानसङ्गेन चानघ रजोरागात्मकं विद्धि तृष्णासङ्गसमुद्भवम् तन्निबध्नाति कौन्तेय कर्मसङ्गेन देहिनम् तमस्त्व अज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत सत्त्वं सुखे सञ्जयति रजकर्मणि भारत ज्ञानम् आवृत्य तु तमः प्रमादे सञ्जयद् रजस्तमश्चाभिभूय सत्त्वं भवति भारत रजसत्त्वं तमश्चैव तमसत्त्वं रजस्तथा सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृद्धं सर्वं इत्यवुक्तम् लोभप्रवृत्तिरारम्भ कर्मणाम् असमस्पृहाम् रजस्य एतानि जायन्ते विवृद्धे भरतर्षभ अप्रकाशो प्रवृत्तश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृद्धे कुरु नन्दन यदा सत्त्वे प्रवृद्धे तु प्रलयं यादि देहभृत् तदोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते रजसि प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते कर्मण सुकृतस्याहुः सात्विकं निर्मलं फलम् रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलम् सत्त्वात् सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहो तमसो भवतो ज्ञानम् एव च ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्था मध्ये तिष्ठन्ति राजसाः जघन्यगुणवृत्तिस्था अधो गच्छन्ति तामसाः नान्यं गुणेभ्यः कर्तारं यदा तृष्णानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति मद्भावं सोऽधि गच्छति गुणान्येतान् अतीत्य त्रीन् देहि देहसमुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखैर्विमुक्तो मृतम् अश्नुते अर्जुन उवाच कैर्लिङ्गैस्त्रीन् गुणान् एतान् अथितो भवति प्रभो किम् आचार कथं चैतां स्त्रीन् गुणान् अतिवर्तते
श्रीभगवानुवाच प्रकाशं च प्रवृत्तं च मोहं एव च पाण्डव न द्वेष्टि सम्प्रवृत्तानि न निवृत्तानि काङ्क्षति उदासीनवद् आसीनो गुणैर्यो न विचाल्यते गुणावर्तन्त इत्येवं यो वदिष्ठति नेङ्गते समदुःखसुखस्वस्थः समलोष्टास्मकाञ्चनः तुल्यप्रिया प्रियो धीरस्तुल्यनिन्दात्मसंस्तुति मनाभमानयोस्तुल्यस्तुल्यो मित्रारिपक्षयोः सर्वारम्भपरित्यागी गुणातीत स उच्यते मां च योऽव्यभिचारेण भक्तियोगेन सेवते सगुणान् समतीत्यैतान् ब्रह्मभूयाय कल्पते ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्याव्ययस्य च शाश्वतस्य सद्धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी பத்மா மாதாஜி நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டோமா நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க 2 இதுல பண்ணிருக்கீங்க எது டிஏஎம் வந்து ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. அதுதான் லேப்டாப் மாதாஜி. ஓகே ஓகே நான் டிஏஎம் பண்ணிட்டேன் ஹரே கிருஷ்ண மாதாஜி எல்லா ரம்யா மாதாஜி பக்தர்களுக்கும் ஹோஸ்ட் பண்ணிருக்கீங்க மாதாஜி. யார பண்ணிட்டேன் ரம்யா ஓஹோ டிஏஎம் பார்த்துட்டு அவங்க ரம்யா மாதாஜி நீங்க பத்மா மாதாஜி கொஞ்சம் ஹோஸ்ட் பண்ணிடுறீங்களா ஈவன் கோ ஹோஸ்ட் கூட இது பண்ண முடியும் ஆனா லைவ் ஸ்டாப் பண்றது ஹோஸ்ட் தான் பண்ண முடியும் அதனால மாதாஜி கொஞ்சம் பண்ணிடுறீங்களா ரம்யா மாதாஜி ஹரி ஜி ஹரி எப்படி ஹரி பண்ணணும் ஜி? இல்ல ஆ எப்படி பண்ணணும் ஜி? கீழே அந்த பேர் இருக்கு தெரியுங்களா ஆமா நீங்க மொபைல்ல தானே ஜாயின் பண்ணிருக்கீங்க ஆமா ஜி. ஓகே கீழே பாருங்களேன் அந்த 4 ஐகான்ஸ் இருக்குல்ல 4வது பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபென்ட் மேல 8ன்னு இருக்கு பாருங்க பார்ட்டிசிபென்ட் அதை நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா அது சைடுல வந்து எல்லாருடைய பேரும் வரும் அந்த பேர்ல நீங்க பத்மா மாதாஜியோட பேர் டிஏஎம் 2 இதுல டிவைஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க டிஏஎம்ன்றத நீங்க கிளிக் ஆமா. பண்ணீங்க அப்படின்னாக்கா அது கேட்கும் ஓகே. மேக் கோ ஹோஸ்ட் மேக் அட் ஹோஸ்ட்னு கேட்கும் அவங்கள ஹோஸ்ட் பண்ணிட்டேன் ஆமா. ஓகே. ஓகே மாதாஜி. தேங்க்யூ பண்ணிட்டேன் மாதாஜி. மாதாஜி. ஹோஸ்ட் பண்ணிட்டாங்க மாதாஜி. பண்ணிட்டாங்க மாதாஜி ஓகே ஓகே அது போல உங்களை நீங்க ஸ்பாட்லைட் பண்ணிக்கோங்க மாதாஜி கிளாஸ் இது பண்ணும்போது மத்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அது எனக்கு தெரியலையே மாதாஜி. அது எப்படி பண்ணணும்? பரவாயில்ல மாதாஜி. நான் அப்படியே எடுக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வருவாங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒரு 9 மணிக்கு மேல வந்துருவாங்க எல்லாரும் ஓகே நம்ம அப்போ பிரணத்தி அதை யாரா படிக்க சொல்லலாமா மாதாஜி? பண்ணலாம் பண்ணலாம் இதுலயே இருக்காங்க பாட்டு பாடுறவங்க இருக்காங்க பிரணத்தி சொல்றவங்க இருக்காங்க ஆனா ஸ்கிரீன் ஷேர் பண்ணும் பிரணத்திக்கு பண்ணணுமா மாதாஜி? ஆமா ஸ்கிரீன் ஷேர் பண்ணும் பிரணத்தி சொல்றதுக்கு ஓகே எல்லா பக்தர்களுக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள் நீங்க உங்களோட பேருக்கு முன்னாடி தமிழ் அப்படின்றத டினோட் பண்ற மாதிரி டிஏஎம் அப்படின்னு போட்டுக்கோங்க எப்படி ரம்யா மாதாஜி போட்டிருக்காங்க அந்த மாதிரி நம்ம எல்லாமே ஏன்னா அது அப்புறம் நம்மளோட பிஹேவியரா மாறிடும் நீங்க கூட பாத்தீங்கன்னா பத்மா மாதாஜி கூட போட்டிருக்காங்க பாருங்க அது போல எல்லாரும் உங்களோட இது அந்த மாதிரி பண்ணிக்கோங்க காலையில மங்களாத்திலாம் அட்டன் பண்ணும்போது உள்ள ஜாயின் பண்ண உடனே நம்ம அந்த இது பேர் மாத்துற ஹேபிட் வந்துருச்சுன்னா நம்ம அதுலயும் மெயின் டெம்பிளோட ப்ரோக்ராம்லயும் நம்மளோட இது வரும் இல்லைன்னா என்னைக்காவது தமிழ் லாங்குவேஜ் கவுண்ட் பண்ணணும் வரும்போது அது கொஞ்சம் கஷ்டமாயிடும் எப்போ இனிமே ஜாயின் பண்ணும்போது பேர் மாத்திக்கோங்க ரீநேம் பண்ணிக்கோங்க ஹரே கிருஷ்ணா பாண்டியராஜன் பிரபு பண்ணிருக்காங்கல்ல அந்த மாதிரி பண்ணிக்கோங்க எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுங்க யார் பாட்டு பாட போறீங்க இன்னைக்கு ஜெயராதா மாத பாட்டு யார் பாட போறீங்க ஹரே கிருஷ்ணா நான் பாடுறேன் மாதாஜி. பாடுங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஜெய ராதா மாதவ ஜெய குஞ்ச பிகாரி ஜெய ராதா மாதவ
जय कुञ्ज बिहारी जय गोपीजन वल्लभ जय गिरिवरदारी जय गोपीजन वल्लभ जय गिरिवरदारी यशोधनन्दन बृजजनरञ्जन यशोधनन्दन बृजजनरञ्जन यमुनाधीरवनचारी यमुनाधीरवनचारी जय राधा माधव जय कुंज बिहारी हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி, ரொம்ப அழகா பாடினீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இதை ஸ்லைட் ஷோ போட்டுக்கங்க. அது போல அந்த வீடியோ ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு கார்னர்ல உங்களோட இது வந்துரும். அது பாத்துக்கோங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. நான் லீவ் ஆகிக்கிட்டுமா மாதாஜி? ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி பிரணதி வாசிக்கணும்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரையும் இன்னைக்கு நான் வந்து கிளாஸ் நான் தான் எடுக்க போறேன். எல்லாரையும் அன்போட உங்களை இந்த L1 பகவத்கீதை வகுப்புக்கு அன்போடு வரவேற்கிறேன். இவங்க தான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர், இஸ்கான் மேங்களூர். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. மதனா மாதாஜி, வீடியோ தெரியுதா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே மாதாஜி, ரம்யா மாதாஜி கோ-ஹோஸ்ட் பண்ணிருங்களேன் மாதாஜி. நீங்க லீவ் ஆயிடுவீங்களா மாதாஜி? இல்ல, நான் இருப்பேன் மாதாஜி. ஓகே ஓகே. இல்ல, ஆல்ரெடி 3 பேர் இருக்கோம் மாதாஜி, அதனாலதான் பாக்குறேன். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் இந்த பகவத்கீதை 18 நாட்கள் வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். மாதாஜி வந்து திடீர்னு சொன்னனால கொஞ்சம் பதட்டமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் பிரபுபாதரோட மந்திரம் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க யாரு பிரணத்தி வாசிக்கிறீங்களோ வாசிங்க, ஓகேங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, யாரு பிரணத்தி வாசிக்கிறீங்களோ வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்க. யாராவது வாசிங்க. யாரு வாசிப்பாங்க மாதாஜி? வாசிங்க மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. இது அது கொஞ்சம் ஸ்கிரீன் பெருசா இருக்கு, சின்னதா இருக்கு. ஒரு நிமிஷம். இப்ப தெரியுதுங்களா? இப்ப தெரியுதுங்களா பிரபுஜி? தெரியுது மாதாஜி. ஓகே, படிங்க பிரபுஜி.
ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நான் படிக்கிறதுக்காக வரல, நான் ஸ்கிரீன் சின்ன தெரியுறதுக்காக சொன்னேன். எனக்கு Okay, தமிழ் அவ்வளவா தெரியாது. யார சரவணகுமார் பிரபுஜி நீங்க வாசிக்கிறீங்களா? மாதாஜி வணக்கம். நான் இப்பதான் வந்தே இருக்கேன், இப்பதான் ஆன் பண்ணிருக்கேன். என்ன ஓகே எதை வாசிக்க சொல்றீங்க? பிரபுஜி வாசிக்கிறீங்க. வாசிங்க பிரபுஜி, நீங்க விக்னேஷ் பிரபுஜி வாசிங்க. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गे राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरविषे नमः। गुरुवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनि इति नामिने। हरे कृष्ण। தெரியல மாதாஜி. சாரி பிரபுஜி, இப்ப மறுபடியும் படிங்க பிரபு. ஸ்லைட் மாறி இப்ப மறுபடியும் போட்டுட்டேன் பாருங்க. नम ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनीति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य दोष देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து சாப்டர் 14 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இத பத்தி மாதாஜி ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து நம்ம பிரபுபாதர் இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியார் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அவங்களோட சிஷ்யர் தான் இவங்க. ஜெயபத்தாக்க சுவாமி மகாராஜ் அவங்களோட சிஷ்யர் நம்ம இஸ்கான் மேங்களூரோட பிரசிடென்ட் நாமநிஷ்டா தாஸ் பிரபுஜி அவங்க தான் இவங்க. சோ இந்த குரு சீடர் பரம்பரை பத்தி நம்ம பகவத்கீதை புக்ல கூட இருக்கு. சோ பிரபுபாதரோட அருளால தான் நம்ம இந்த பகவத்கீதை, ஏன்னா அவரோட கான்செப்ட் தான் இந்த இப்ப நம்ம இஸ்கான்ல நடக்கிற எல்லா ஆக்டிவிட்டிஸும் பிரபுபாதர் தான் காரணம். காலையில ஏர்லி மார்னிங் 4:30 மங்களாரத்தி ஆரம்பிச்சு அது எல்லாமே பகவத்கீதை படிக்கிறது, பாகவதம் படிக்கிறது, அப்புறம் நம்ம இப்ப இந்த கிளாஸஸ் அட்டென்ட் பண்றது, இந்த ஐடியாவை எல்லாமே கொடுத்தவர் வந்து பிரபுபாதர் தான். பிரபுபாதரோட குரு யாருன்னா அதோ இங்க இருக்காங்க பாருங்க இந்த பிக்சர்ல. எல்லாருக்கும் தெரியுதுங்களா? நான் பாயிண்ட் பண்றது தெரியுதுங்களா? இது வந்து பிரபுபாதர் அவர்கள். பிரபுபாதருக்கு பின்னாடி இருக்கிறது சரஸ்வதி சித்தாந்த தாக்கூர் அவர்கள். இவர் தான் பிரபுபாதரோட குரு. இவர் வந்து சொன்னாரு அந்த காலத்துல நீங்க டெக்னாலஜியை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணுங்க, கிருஷ்ண பக்திய நம்ம ஸ்ப்ரெட் பண்றதுக்கு. இவரோட குரு வந்து இவரு பாபா கௌர கிஷோர் தாஸ் பாபாஜின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க வந்து சரஸ்வதி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரோட அப்பா. இவங்க பக்தி வினோத தாக்கூர் அப்படின்ட்டு நம்ம
இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்றப்போ உங்களுக்கு இந்த குருக்கள் பத்தி எல்லா விவரமும் சொல்லி கொடுப்பாங்க சதாச்சார் கிளாஸ்ல. அதனால சதாச்சார் கிளாஸும் நீங்க அட்டென்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம இன்னைக்குள்ள சாப்டருக்கு போகலாம். இன்னைக்குள்ள சாப்டரோட நேம் என்னது? சாப்டர் 14 நேம் எதை பத்தி நம்ம படிக்க போறோம்? யாராவது சொல்றீங்களா? 14th சாப்டரோட நேம், அதாவது ஜட இயற்கையின் முக்குணங்கள். சோ நம்ம எல்லாருமே இந்த முக்குணங்களாலதான் ஆட்டி படைக்கப்படுறோம். அதாவது பப்பட் ஷோ நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கா இந்த பிக்சர்? அதாவது பப்பட் ஷோனா என்னது? மாதாஜி, மதனா மாதாஜி, சப்போஸ் என் வாய்ஸ் ஏதாவது கட் ஆச்சுன்னா சொல்லுங்க மாதாஜி. ஓகேங்களா? ஓகே மாதாஜி. பப்பட் ஷோல வாய்ஸ் நல்லா இருக்கு மாதாஜி. ஓகே பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. சோ இந்த பப்பட் ஷோல எல்லாம் இந்த மாதிரி கயிறு கட்டி விட்டுருப்பாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா பின்னாடி ஆட்கள் இருப்பாங்க. அவங்க தெரிய மாட்டாங்க. அந்த பப்பட்ஸ் தான் நமக்கு தெரியும். நல்லா அழகா ஆட்டி வைப்பாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம யாரு நம்ம வந்து ஜஸ்ட் இந்த பப்பட்ஸ் மாதிரி தான். நம்மள ஆட்டி வைக்கிறது வேற ஒருத்தங்க. அவங்கள பத்தி தான் நம்ம படிக்க போறோம். சோ இங்க வந்து ஜட இயற்கையின் முக்குணங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது எது அப்படின்னா, நம்ம எல்லாருமே 3 வகையான குணங்கள்ல இருக்கும். அதாவது என்ன குணங்கள் அப்படின்னா, சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு 3 குணங்கள் இருக்கு. அதை பத்தி எல்லாமே இந்த சாப்டர்ல நம்ம படிப்போம். இப்போ இங்க லெவல் 1 பொறுத்த வரைக்கும் நம்ம மேலோட்டமா படிப்போம். நீங்க லெவல் 2 வர்றப்போ இன்டெப்தா படிப்பீங்க. ஏன்னா இப்ப சாப்டர் 14th மொத்தம் பாத்தீங்கன்னா 27 ஸ்லோகாஸ் இருக்கு. பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த 27 ஸ்லோகாஸ மேலோட்டமா தான் நம்ம லெவல் 1ல படிப்போம், என்ன சொல்லியிருக்காங்க பகவான் அப்படின்ட்டு. மத்தபடி லெவல் 2ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகத்திலையும் நல்ல டீப்பா பிரபுபாதர் அவர்களும் பொருளுரை, நீங்க எல்லாரும் பகவத்கீதை புக் வச்சிருக்கீங்கன்னா அது கூட நீங்க எடுத்து ஓபன் பண்ணி வச்சுக்கலாம். பிரபுபாதர் வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? சோ இங்க வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நாம் சுதந்திரமானவர்கள் என்று நினைக்கிறோம், ஆனால் நம் ஒவ்வொரு அசைவையும் சிந்தனையையும் முடிவையும் தீர்மானிப்பது இயற்கையின் 3 குணங்களே. நீங்கள் பாவையே அன்றி ஆட்டி வைப்பவர் அல்ல. அதைத்தான் நான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன். சோ நம்ம எல்லாருமே எப்படி 3 குணத்துக்கு கீழே நம்ம வரோம் அப்படின்றத இந்த சாப்டர்ல நம்ம பார்க்கலாம். மதனா மாதாஜி இங்க ஸ்லோகம் வாசிப்பாங்களா மாதாஜி? இல்ல எப்படி? வாசிப்பாங்க மாதாஜி. இல்ல வாசிப்பாங்க, எல்லாருமே வாசிப்பாங்க. ஓகே மாதாஜி, அப்போ நீங்க கூப்பிடுங்க, நீங்க நேம்ஸ் கால் அவுட் பண்ணுங்க, அவங்க வாசிக்கட்டும் மாதாஜி. அப்படி வாசிக்கிறதுல மாதாஜி விருப்பப்பட்டவங்க வாசிப்பாங்க மாதாஜி. அப்படியா? ஓகே. யாராவது வாசிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கா பிரபுஜி? மாதாஜி யாரும் வாசிக்கிறதா இருந்தா சீக்கிரம் வாசிங்க. மமயோனிர் மகத் பிரஹத்தும் தஸ்மின் கர்ப்ப தமத்யாஹம் சப்பஹ சர்வபூதானாம் ததோபவி பாரத. மாதாஜி கீழே டிரான்ஸ்லேஷனும் படிச்சிருங்க மாதாஜி. பரதனின் மைந்தனே அது படிச்சிருங்க. பரதனின் மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துகளும் ஒரு கருவியாகும். அந்த பிரம்மன் கருவறையாகும். அந்த பிரம்மனின் கருவுற செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிச்சிருங்க. 14.4 படிச்சிருங்க, டிரான்ஸ்லேஷனும் படிச்சிருங்க. மாதாஜி எனக்கு அவ்வளவு படிக்க வராது, பரவாயில்ல. இல்லன்னா டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க மாதாஜி, ஸ்லோகா கூட படிக்க வேண்டாம். குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களுக்கும் இவ்வுலக பிறப்பினால் சாத்தியமாகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகங்கள்ல பகவான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பரதனின் மைந்தனே, பரதனின் மைந்தனேன்னு யார கூப்பிடுறாங்க? அர்ஜுனரை தான் கூப்பிடுறாங்க கிருஷ்ண பகவான். சோ பிரம்மாவை படைச்சதும் யாரு? பெருமாளோட உந்தி தாமரையில தானே பிரம்மாவும் இருக்காரு. சோ பிரம்மாவை படிச்சதுமே கிருஷ்ண பகவான் தான். சோ இப்போ ஒரு வீட்டுல எப்படி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலை பாக்குறாங்க அப்படின்னா, அந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையுமே அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் செய்ய மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆளை போட்டுருவாங்க. ஏன்னா அவங்க 2 பேருக்கும் டைம் இருக்காது. அதே மாதிரிதான் கிருஷ்ண பகவான் இந்த வேலையை செய்யறதுக்குன்ட்டு தனித்தனியா எல்லாத்துக்குமே ஆள் போட்டு வச்சுட்டாங்க. சோ கிரியேஷன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாத்துக்கிற பொறுப்பு யாருக்கு ஒப்படைச்சிருக்காங்க?
பிரம்மாக்கு ஒப்படைச்சிருக்காங்க. சோ நம்ம இந்த பூமிக்கு வரோம் அப்படின்னா அது பிரம்மா வந்து கிரியேட் பண்றாரு. நம்ம இந்த உடலோட பிறக்கிறது, நம்ம ஒரு போன ஜென்மத்துல நம்ம என்னென்ன செயல்கள் செஞ்சிருக்கோம், சோ அந்த பாவ புண்ணிய கணக்கு அதெல்லாம் வச்சு நமக்கு மனுஷ பிறவி கொடுக்கறதா எல்லாத்தையுமே டிசைட் பண்ணி பிரம்மா வந்து நம்மளுக்கு கிரியேட் பண்றாரு. ஆனா அல்டிமேட் டிசைடர் யாருன்னா கிருஷ்ண பகவான் தான். நம்ம இந்த மனுஷ பிறவி நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னாலும் அதுக்கு நம்மளோட பூர்வ ஜென்ம செயல்கள் அந்த கர்மாக்கள்லாம் காரணம், ஒரு வகையில காரணம் அப்படி இருந்தாலும் நமக்கு இந்த மனுஷ பிறவியை கொடுக்கணும்னு சாங்ஷன் பண்ணது பகவான் கிருஷ்ணர் தான். சோ அதனாலதான் பகவான் சொல்றாங்க, நான் தான் இந்த உலகத்துக்கே தந்தையா இருக்கிறது நான் தான். ஏன்னா பிரம்மாவையே அவரோட கருவுல வச்சுதான் அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகிறேன். ஏன்னா பிரம்மா தான் கிரியேட்டர் இல்லையா? அந்த பிரம்மாவை படைச்சதே யாரு? கிருஷ்ணர் தான். இப்ப இந்த 4th ஸ்லோகம்ல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, குந்தியின் மைந்தனே. சோ குந்தி அர்ஜுனரோட அம்மா குந்தி. சோ இந்த பகவத்கீதை ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் வந்து, ஏன்னா அர்ஜுனர் வந்து ரொம்ப ஒரு டிப்ரெஸ்ட் ஆயிடுவாரு. ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கிறது எல்லாமே அவரோட ரிலேட்டிவ்ஸ், எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ எதிர்த்து நான் சண்டை போட்டோமான்னு அவர் சோர்ந்து போய் உட்கார்ந்துருப்பாரு. சோ சோர்ந்து போய் ஒரு டிப்ரெஸ்டு சோலுக்கு என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் சொன்னா அந்த டிப்ரெஸ்டு சோல் எந்திரிச்சு நிக்குமோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பலத்த புஜங்களை உடையவனே அப்படின்ட்டு ஒரு வேர்டும் பாருங்க அர்ஜுனரை வந்து நல்லா என்கரேஜ், நல்லா தட்டி கொடுத்து எழுப்புவாரு அவரோட வேர்ட்ஸ்ல. சோ குந்தியின் மைந்தனே, குந்தி வந்து எப்பேற்பட்ட ஒரு அம்மானா அவங்க சாதாரணமான அம்மாவே இல்ல. அவ்வளோ கஷ்டங்கள் அவங்களுக்கு, அடுத்து கஷ்டங்கள் தான் அவங்களுக்கு. சோ அப்பேற்பட்ட அந்த குந்தியோட மகனான அர்ஜுனனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சோ எல்லாருக்கும் நம்ம இப்ப பார்த்தோம்னா ஒரு ஃபேமிலியில ஒரு சின்ன பையன் இருக்கான்னு வைங்களேன், அவனுக்கு அவங்க அப்பா அம்மா தெரியும், அவங்க தாத்தாவை தெரியும், கொள்ளு தாத்தாவை கூட தெரியும். ஆனா அந்த குட்டி பையனுக்கு அந்த கொள்ளு தாத்தாவோட கொள்ளு தாத்தா தெரியுமான்னா தெரியாது. சோ ஆனா நம்ம பகவான் கிருஷ்ணர் யாருன்னா, நம்ம போன பிறவியில என்னவா இருந்தோம், அதுக்கு முன்னாடி என்ன ஜென்மத்துல என்னவா பிறந்திருந்தோம் எல்லாமே தெரியும். சோ என்டையர் நம்ம எல்லாருக்கும் தந்தையா இருக்கிறது யாருன்னா கிருஷ்ண பகவான் தான். இப்ப பார்த்த அந்த ஸ்லோகத்தை தான் நம்ம இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த பிக்சர் பாத்தீங்கன்னா தெரியும், தந்தையா இருக்கிறது யாருன்னா கிருஷ்ணர். சோ விதைய குடுக்கறது யாருன்னா கிருஷ்ண பகவான் தான். தாயா இருக்கிறது இந்த ஜட இயற்கை கருவை நம்ம பூமி மாதா. ஓகேங்களா? சோ இங்க இந்த லெஃப்ட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் பகவத்கீதை கிளாஸஸ் அட்டென்ட் பண்ண வர வரைக்கும் இந்த டார்வின்ஸ் தியரி உண்மை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது ஆக்சுவலா உண்மை கிடையாது ஆக்சுவலா. ஏன்னா அந்த டார்வின்ஸ் தியரி படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குரங்குல இருந்துதான் மனுஷன் வந்தான் அப்படின்ட்டு டார்வின்ஸ் தியரியில சொல்லப்பட்டிருக்கு. நம்ம யாருமே குரங்குல இருந்து எல்லாம் வரல. நம்ம எல்லாருமே பகவான் என்ன சொல்றாரு, பகவான் நம்மள அந்த இடத்துல வச்சிருக்காரு, நீங்க எல்லாருமே என்னோட பார்ட்ஸ் அண்ட் பார்சல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ பகவான் நம்மளை எப்படி வச்சிருக்காரு, நம்ம சனாதன தர்மத்துல மனுஷ பிறவி எல்லாம் ரொம்ப ஒரு முதன்மையான இடத்துல வச்சிருக்காங்க. நமக்கு மனுஷ பிறவி கொடுத்ததே பகவானை வந்து கும்பிடுறதுக்காகத்தான் மனுஷ பிறவியே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத போக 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 நம்ம சாப்டர் 18th வரைக்கும் படிக்கிறப்போ நமக்கு நல்லா புரியும். சோ இந்த மாதிரியான இதெல்லாம் இந்த சயின்டிஸ்டுங்க தான் தேவையில்லாம நிறைய இது பண்ணி அதை நம்ம இன்னும் உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். சோ அது எதுவுமே உண்மை கிடையாது. ஏன்னா பகவான் வந்து என்ன சொல்றாங்க, இப்ப நமக்கு ஒரு மனுஷ பிறவி கிடைக்குது அப்படின்னா அதுக்கு மனுஷ பிறவி கிடைக்கிறதுக்குன்ட்டு சில செயல்கள் நம்ம செஞ்சிருக்கணும். ரொம்ப பாவம் எல்லாம் செஞ்சிருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு மனுஷ பிறவி கூட கிடைக்காது. ஓகேங்களா? அது எல்லாமே இனிமேல் வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல எல்லாமே நம்ம பார்க்கலாம். டார்வின் கோட்பாடு கூறுவது போல் நாம் விபத்தினால் தோன்றியவர்கள் அல்ல. ஜட இயற்கை என்னும் தாயின் கருவில் இறைவன் என்னும் தந்தை விதைத்த விதையே நாம் உடல் அல்ல, உடலுக்குள் இருக்கும் ஆன்மா. சோ நம்ம இங்க பகவான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இப்போ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க வயசாகி இறந்து போறாங்க அப்படின்னா உடல் அழிஞ்சிருச்சு. நம்ம நிறைய பேர் நமக்குள்ளேயே சொல்றேன், பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ண முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, ஒரு உடல் இருக்கு, அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு தான் நம்ம எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆத்மாவும் செத்து போயிடுச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணதான் நமக்கு தெரியும்,
ஆத்மாக்கு அழிவே கிடையாது. அது வந்து ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு மாற்றம் தான் ஆகுமே தவிர உடலுக்கு தான் அழிவு, ஆத்மாக்கு அழிவே இல்லை அப்படின்றத இந்த பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் நீங்க அட்டன் பண்ண நம்ம அதை நல்லாவே புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சாப்டர்ல பாத்தீங்கன்னா இந்த 3 வகையான குணங்கள் நம்மளை எப்படியெல்லாம் போட்டு ஆட்டி படைக்குது, நம்மளை எப்படியெல்லாம் கட்டி போட்டிருக்கு, நம்ம அந்த 3 குணங்கள்ல எந்தெந்த குணத்துல இருந்தா நம்ம என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்வோம் அப்படின்றது எல்லாமே டீட்டெயில்டா பகவான் இங்க சொல்லியிருப்பாங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா சிறைச்சாலையின் விதிமுறைகள் அப்படின்ட்டு இங்க போட்டிருக்கு. அதாவது பகவான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த என்டையர் நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா, இந்த பௌதீக வேர்ல்டே வந்து ஒரு துக்காலயம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு சொபஸ்டிகேட்டடான ஒரு ஜெயில். இங்க வந்து நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா நம்ம எல்லாருமே சந்தோஷமா கோலோக விருந்தாவனத்துல இருக்க வேண்டியவங்க. ஆனா நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, தேவையில்லாம கொஞ்சம் ஆசைப்பட்டிருக்கோம். நமக்கு வந்து அங்க சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனா சில சின்ன சின்ன குணங்கள்னால நம்ம வந்து கொஞ்சம் ஆசைப்பட்டோம், இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, இப்படி இருந்தா நல்லா இருக்குமே. சோ பகவான் அதனால அந்த ஆசையெல்லாம் நீ நிறைவேற்றிட்டு வா அப்படின்ட்டு நமக்கு இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பிட்டாங்க. ஆனா நம்ம இந்த உலகத்துக்கு வந்தாலும் நமக்கு என்ன ஆசையோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற டைமை வந்து பகவானை கும்பிடுறதுக்கு பகவானோட வழிபாடுல நம்ம டைமை செலுத்தணும். ஆனா அதை பண்ணாம நம்ம வந்து பாட்டுக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல காரு பங்களா நிறைய பணம் நிறைய சொத்து சேர்த்து அப்படி இருக்கணும், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் இல்ல அப்படின்றது பகவான் வந்து இந்த பகவத்கீதையில ஒரு சாப்டர் மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஞானத்தை நமக்கு கொடுப்பாங்க. அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இப்போ ஜட உலகில் பிறந்த உடனே குணங்கள் என்னும் கயிறுகளால் நாம் கட்டப்படுகிறோம். நம் மகிழ்ச்சி, துக்கம், அறிவு, சோம்பல் என அனைத்தும் இந்த குணங்களின் தாக்கமே. நாம் சுதந்திரமாக செயல்படுவதாக நினைப்பது ஒரு மாயை. அதாவது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாவே நம்ம எந்தெந்த குணத்துல எல்லாம் இருக்கோம் அப்படின்றத இந்த சாப்டர் மூலியமா நம்மளே செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து காமா இருக்கிறோம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டு அப்படின்ட்டு நம்ம காமன் கம்போஸ்டா நம்ம பாட்டுக்கு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம், சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம், சாமிக்கு நம்ம பாட்டுக்கு சமையல் பகவானோட நாமத்தை சொல்லிட்டே நம்ம சமையல் செஞ்சு பகவானுக்கும் அதை ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது புருஷோத்தம மாசம்ன்றனால நெய் விளக்கு காமிக்கிறது, சாப்டர் 15 படிக்கிறது, அப்புறம் புருஷோத்தம மாசத்துக்கு உண்டான அஷ்டகம் அதெல்லாம் படிக்கிறது. இப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம சத்துவ குணத்திலே இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதுவே நம்ம காலையில சத்துவ குணத்துல இருக்கோம், அதுக்கப்புறம் போக போக நமக்கு டென்ஷன் ஆகுது, குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்களை பிடிச்சி திட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்கோம்னா நம்ம தமோ குணத்துக்கும் ரஜோ குணத்துக்கும் மாறிடுவோம். சோ இது எல்லாருமே ஒரு ஃபுல் டேல சில பேர் சத்துவ குணத்தோட இருப்பாங்க, பல பேர் வந்து இந்த மிக்சட் ஆஃப் குணங்கள்ல தான் இருப்பாங்க. சோ நம்ம வந்து கத்துக்கலாம். பகவான் வந்து சொல்றாங்க, நீ இந்த குணத்துல இருக்க, இந்த குணத்துல இருந்தா நீ இந்த தவறுகள் நீ செய்வ, அதனால நீ அது தவறு செய்யாம நீ பாத்துக்கோ, நீ சத்துவ குணத்துல இருந்தன்னா உனக்கு நல்லது அப்படின்றது எல்லாமே இந்த சாப்டர்ல வந்து சொல்லி கொடுப்பாங்க பகவான். அதை நம்ம பார்க்கலாம் இப்ப ஒன்னொன்னா. இது ஏன் இப்படி காமிச்சிருக்காங்கன்னா நம்ம அந்த குணங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். இப்போ இங்க வந்து சொல்றாங்க இல்லையா, நம்ம வந்து நம்மளோட நாவை வந்து அடக்கணும், நம்மளோட நாவை அடக்குனா அதுலயே வந்து நம்ம வந்து பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். சோ நம்ம நாக்குக்கு வந்து பகவானோட பிரசாதத்தை கொடுக்கறது மூலியமாவும் பகவானோட நாமத்தை ஜபம், அதாவது 16 ரவுண்ட்ஸ் ஒரு நாளைக்கு பண்றது மூலியமாவுமே நம்ம பெருமளவுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸை நம்மளால ஓரளவுக்கு அவாய்ட் பண்ண முடியும். இது வந்து ஆனா பகவான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, இது வந்து துக்கங்கள் நிறைந்த உலகம், இதுல வந்து கண்டிப்பா பிரச்சனை மாறி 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 வந்துட்டே தான் இருக்கும். சோ நம்ம வந்து பகவானோட பிரசாதம் சாப்பிட்டு பகவான் நாம சொல்லிட்டு அப்படியே இருந்தோம்னா ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போகலாம். இல்ல இது ரெண்டுமே பண்ணலன்னா கண்டிப்பா நம்ம பிரச்சனைகளை சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் சொல்றாங்க. சோ பிரச்சனைகள்லாம் எப்போ வரும்னா நம்ம அந்த சத்துவ குணத்தை தாண்டி வந்துட்டோம்னு அர்த்தம். ரஜோ குணத்திலயும் தமோ குணத்திலயும் இருக்கிறப்பதான் அந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்ம இது பண்ணுவோம். சோ அதெல்லாம் இப்போ இன்னும் வரக்கூடிய இதுல பார்க்கலாம். இப்ப வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி எல்லாம் இருப்பாங்க, அப்புறம் ரஜோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி எல்லாம் இருப்பாங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி எல்லாம் இருப்பாங்க, அது எல்லாமே நம்ம பார்ப்போம். இப்ப சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ரொம்ப காமன் கம்போஸ்டா இருப்பாங்க, நல்ல புத்திசாலியா இருப்பாங்க, தேவையில்லாம வந்து அந்த டம்பம் அந்த பந்தா அது எதுவுமே இருக்காது, ஆத்ம திருப்தியோட நல்லாவே இருப்பாங்க. என்டையர் டேவே அவங்களே பிரிச்சுப்பாங்க. இப்ப யாராவது காசிப் பண்ண வராங்க, ஏன்னா அந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்க முக்காவாசி பேர் வந்து அந்த கிருஷ்ண பக்தி பண்றவங்க
கிருஷ்ண பக்தர்களா இருப்பாங்க. ஆனாலுமே நம்ம எல்லாருமே கிருஷ்ண பக்தர்கள் தான். இப்ப நீங்க அட்டன் பண்ற எல்லாருமே கிருஷ்ண பக்தர்கள் தான். நம்ம எல்லாருமே இப்ப சத்துவ குணத்துல இருக்கோம். கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கும் வந்து நம்மளையும் அந்த ரஜோகுணமும் தமோ குணமும் நம்மளையும் தாக்கும். சோ நம்மளும் விதி விலக்கு இல்ல. ஆனா பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ முடிஞ்ச அளவுக்கு நீ சத்துவ குணத்துல வர பாரு அப்படின்றதான் இந்த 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 சாப்டர்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சோ சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அறிவாளியா இருப்பாங்க மத்தவங்களை விட. ஆனா அது வந்து அந்த அந்த இதை வந்து காமிச்சுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம அவங்களோட செயல்கள் மூலமா பாத்துக்கலாம். பரவாயில்லையேப்பா இவன் இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கான். ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைய ஹேண்டில் பண்ற விதத்தை வச்சு மத்தவங்க வந்து இது அனலைஸ் பண்ணுவாங்க. பரவாயில்ல, இதே இன்னொருத்தனா இருந்தா இதை எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கியிருப்பான். அதாவது ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைய ஒரு சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, ஒரு ரஜோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, ஒரு தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றத வச்சுதான். சோ சத்துவ குணங்களை வந்து ரொம்ப இதா எப்படி அத பெரிய பூதாகரமா ஆக்காம எப்படி சிம்பிளா சால்வ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி சால்வ் பண்ணிட்டு போவாங்க. சோ அந்த அறிவு இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் இருக்கிறத வச்சுட்டு அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. இவ்வளவு பணம் இருக்கணும், இவ்வளவு பங்களா, அது ஆடம்பரமான இது இருக்கணும், அது இருக்கணும், எதுவுமே இல்ல. அவங்க கிட்ட இருக்கிறத வச்சு அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. சோ அவங்களுக்கு அந்த ஞானம், பகவான் வந்து அந்த ஞானத்தை கொடுத்திருப்பாங்க. ஞானம் மற்றும் சுகத்தால் நம்மை கட்டி போடுகிறது. அதாவது இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க இந்த கூண்டை எதுக்கு காமிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்ப வந்து நல்ல நல்ல ஞானி, அதாவது நல்லா படிச்சிருக்காங்க. சில பேர் வந்து நல்ல பெரிய டபுள் PhD ட்ரிபிள் PhD அதெல்லாம் கூட படிச்சிருக்காங்க. ஆனா அவங்க வந்து கிருஷ்ணரை வந்து முழுமுதற் கடவுள் அப்படின்னு எடுத்துக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து முட்டாள்கள் அப்படின்னு தான் பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்றாங்க. சோ நமக்கு வந்து அவங்க என்னதான் ஒரு டாக்டரா இருந்தாலும் சரி, ஒரு இன்ஜினியரா இருந்தாலும் சரி, அவங்க சைட்ல இந்த பகவத்கீதைன்ற பொக்கிஷத்தை கண்டிப்பா படிக்கணும். அப்படி படிச்சாதான், ஏன்னா பகவத்கீதை தான் ஒரு வாஷிங் மிஷினுக்கு எப்படி யூசர் மேனுவல் இருக்கோ அதே மாதிரி நம்ம இந்த வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும், ஒரு மனுஷங்க எப்படி இருப்பாங்க, சோ அவங்களெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணக்கூடிய மேனுவல் வந்து பகவத்கீதை. சோ இது வந்து சத்துவகுணத்தை பத்தி பாக்குறோம். அடுத்தது வந்து ரஜோகுணத்துல நம்ம இருக்கிற மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனே இருக்காது. ரொம்ப ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள்லாம் பாத்தீங்கன்னா சிலதெல்லாம் வந்து ஒரு நியாயமான ஆசையாவே இருக்காது. நியாயமே இல்லாத மாதிரி ஒரு போய் தண்ணி கடியில போய் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், வானத்துல போய் அங்க போய் இது பண்ணிக்கிறேன். சோ அவங்க ஆசை எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே ரப்பிஷா இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு என்ன, இத்தனைக்கும் ஒரு காரு, ஒரு பங்களா எல்லாமே இருக்கும், ஆனாலுமே சாட்டிஸ்ஃபைடா இருக்க மாட்டாங்க, ஆனாலுமே சந்தோஷமே இருக்காது, எதையாவது தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறது. இது எல்லாமே ரஜோகுணத்துல இருக்கிற மக்களோட மனநிலை இப்படி இருக்கும். அடுத்தது தமோகுணம் வந்து ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிறவங்க வந்து தமோ குணத்துல இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இந்த 3 குணமே நம்ம கிட்டயும் இருக்கு. நம்ம என்னைக்காவது ரொம்ப நேரம் தூங்கிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம தமோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த ரஜோகுணம், தமோ குணம், சத்துவகுணம் இவங்க என்ன மாதிரியான சாப்பாடு சாப்பிடுவாங்க அது எல்லாமே கூட இருக்கு. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எல்லாம் சாத்வீகமான உணவுகள் வந்து சாப்பிடுவாங்க, வெஜிடேரியன் ஃபுட்டு அந்த மாதிரி. ரஜோகுணம் இந்த தமோ குணம்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த ஊசி போன சாப்பாடு, 2 நாள் 3 நாள் வச்ச சாப்பாடு அதெல்லாம் சாப்பிடுறவங்க. ரஜோகுணம் தமோகுணம் ரெண்டுமே நான்வெஜ் சாப்பிடுறது, ரொம்ப புளிப்பா சாப்பிடுறது, ரொம்ப காரமா சாப்பிடுறது. நம்ம இதெல்லாம் இந்த கிளாஸஸ் அட்டென்ட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், அதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்ற மாதிரி நினைப்போம். ஆனா இங்க வந்துட்டு அப்புறம் தான் பகவான் வந்து அந்த ஞானத்தையே கொடுப்பாங்க. அதெல்லாம் இப்ப நீ எடுத்துக்க கூடாது, இவ்வளவுதான் ரொம்ப ரொம்ப நம்ம நாக்குக்கு சுவையூட்டுற ரொம்ப டேஸ்டியான ஃபுட் தேடி தேடி போய் சாப்பிடுறது, அந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்க கூடாது அப்படின்றதெல்லாம் இங்க புரிய வைப்பாங்க. சோ தமோ குணத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வேலை கொடுத்தோம் அப்படின்னா பாத்துக்கலாம், இப்ப என்ன அவசரம் அதுக்கு அப்படின்னு சொல்லி எந்த வேலையை கொடுத்தாலும் அவங்க தள்ளிதான் போடுவாங்க. அதுக்கப்புறம் அறியாமைன்ற பேரிருள்ல இருப்பாங்க. அவங்களுக்கு போய் நம்ம புத்திமதி சொன்னாலும் அவங்களுக்கு அது ஏறாது. அவங்களுக்குன்ட்டு ஒரு கான்செப்ட் வச்சிருப்பாங்க, அதுலயேதான் இருப்பாங்க. ஒரு 2-3 பேர் வந்து அட்வைஸ் பண்றாங்க, ஏன்பா இப்படி பண்ணாதப்பா, இது தப்புப்பா அப்படின்னு சொன்னா கூட அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு தான் நடந்துப்பாங்க. இங்க எக்ஸாம்பிளுக்கு இங்க பாருங்க, இந்த மனுஷன் வந்து குடிச்சு எப்படி இருக்கான் இல்லையா? சோ தமோ குணத்துல இருக்கிறவங்களும் அப்படிதான். அவங்களோட இதா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடமா இருக்கட்டும், அப்புறம் அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாத்துலயுமே அது வந்து தெரியும். அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமா தூங்கிட்டேவும் இருப்பாங்க. அதே சமயத்துல சோம்பேறித்தனம் ரொம்ப நிறைய இருக்கும்.
போதை மற்றும் பைத்தியக்கார நிலை. உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ட்ரிங்க்ஸ் அந்த எல்லாம் எடுத்துக்கிறவங்க வந்து சொல்றதை கேட்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஆட்டத்துலதான் இருப்பாங்க. அவங்க விளைவு கீழ்நிலையை நோக்கி செல்லும் பயணம். அதாவது இவங்களுக்கு அடுத்த பிறவியில இந்த மனுஷ பிறவியே ஆண்டவன் கொடுக்க மாட்டான். அது ரொம்ப கீழ்நிலையான பிறவிதான் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஒரு சேயிங் இருக்கு. அது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? சோ அந்த மனுஷ பிறவிய நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. சோ மனுஷ பிறவிய இந்த மாதிரி இந்த உடம்பும் வந்து பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம எல்லாருமே நம்ம நினைச்சு வரல. நான் இப்படிதான் இருக்கும் ஆசைப்பட்டிருக்கோம். ஆனா இந்த உடம்பு நம்ம இப்போ ஒரு அளவுக்கு எந்த பிசிக்கலி சேலஞ்சா இல்லாம மென்டலி சேலஞ்சா இல்லாம ஆண்டவன் வந்து நல்லா கொடுத்துருக்கான் அப்படின்னா நம்ம அழகா அதை வச்சு உன்னோட எப்படி அர்ஜுனருக்கு சொல்றாரு உன்னோட கடமையை செய்யணும். அந்த மாதிரி நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமைன்னு ஒண்ணு விதிக்கப்பட்ட கடமைன்னு இருக்கும். இப்ப நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். சோ நான் எனக்கு விதிக்கப்பட்ட கடமையை நான் கண்டிப்பா செஞ்சாகணும். அதே மாதிரி இப்ப பிரபுஜீஸ்க்கெல்லாம் அவங்க வேலைக்கு போறாங்க, மாதாஜிஸும் வேலைக்கு எல்லாம் போறாங்க. சோ அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவங்க செய்யணும். அவங்களோட உடம்ப வந்து எந்த விதத்திலயும் அவங்க ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த உடம்பு வந்து பகவான் நமக்கு கொடுத்தது. சோ நம்ம விதிக்கப்பட்ட கடமையை செஞ்சுட்டு பகவான நம்ம வந்து கும்பிடணும், வழிபாடு செய்யணும். அதுக்குதான் நம்ம வந்து நம்மளோட உடம்ப வந்து யூஸ் பண்ணணும். அதாவது காதுகளை வந்து பகவானோட உபன்யாசம் கேட்கலாம், ஸ்லோகத்தை கேட்கலாம், பாட்டு பாடுறாங்கன்னா அதை கேட்கலாம் இல்லைங்களா? சோ எல்லாம் நம்ம எல்லா அந்த ஞானேந்திரியம் பஞ்சேந்திரியம் எல்லாமே சொல்றோம் இல்லையா? நமக்கு இந்த 6 சென்சஸ் இருக்கு இல்லையா? சோ 6 சென்சஸையும் நம்ம கிருஷ்ண பக்தி பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். பகவான் வந்து அதுக்குதான் நமக்கு எல்லாமே நல்லா இருக்கு இல்லையா? சோ அதை வந்து இப்படி எல்லாம் நம்ம குடிச்சிட்டு இருந்தோம்னா உள்ள இருக்கிற இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே ஸ்பாயில் ஆச்சுன்னா அது எவ்வளவு பெரிய அது வந்து தப்பு பண்ணக்கூடாது. அது இப்போ சில பேருக்கு வந்து முடி நல்லா இருக்கு, சில பேருக்கு முடியே இல்லாம இருக்கு. அவங்க எல்லாம் அந்த முடி இம்ப்ளான்டேஷனுக்கு அவ்வளவு கோடியா செலவு செஞ்சுட்டு இருக்காங்க. நகம் இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அந்த நகத்துக்கு அவ்வளவு செலவு செய்யறாங்க. இப்ப ஆண்டவன் நமக்கு எல்லாமே கொடுத்துருக்கான். இப்ப பிசிக்கலி சேலஞ்சா இருந்தா நம்ம அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கணும் இல்லையா? சோ டேக் கேர் பண்ணிக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா ப்ராப்ளம் இல்ல. டேக் கேரே பண்ணிக்காம நடு ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு இல்ல. அப்போ நம்ம எந்த அளவுக்கு பகவான் கிட்ட கிராட்டிடியூடோட நன்றி உணர்வோட இருக்கணும் இல்லையா? சோ நம்ம கடமைகளை செஞ்சுட்டு மீதி இருக்கிற நேரம் நம்ம வந்து கண்டிப்பா கிருஷ்ணரோட வழிபாடுல நம்ம செய்யணும். அப்படி நம்ம பண்ணாம தான் தோன்றித்தனமா நான் இது கிடைச்சது ஒரு லைஃப் ஒரு ஏதோ சேயிங் சொல்லிக்குவாங்க. அதான் அவங்களுக்கு இஷ்டத்துக்கு அவங்க பேசிக்கிறது. அதாவது ஐஸ்கிரீம் மெல்ட் ஆகிறதுக்குள்ள இந்த லைஃபை நம்ம என்ஜாய் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு சேயிங் சொல்லிட்டு நிறைய இளைய தலைமுறையினர் வந்து அவங்க வாழ்க்கையே கெடுத்துக்கிறாங்க இல்லையா? நிறைய இளைய தலைமுறையினர் இதுக்கும் வராங்க, கோயிலுக்கு போறாங்க. கிருஷ்ண இஸ்கான்லயே பாத்தீங்கன்னா நிறைய இள வயசுல இருக்கிற நிறைய பக்தர்களை நம்ம பார்க்கலாம். சோ அவங்க எல்லாம் வந்து தப்பிச்சுட்டாங்க. ஆனா பாவம் அந்த சைடு போயிட்டாங்க பாத்தீங்களா? அவங்க நினைச்சுக்கிறாங்க நான் அங்க போறேன் இங்க போறேன் அவ்வளவு சந்தோஷம் அப்படின்ட்டு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது எதுவுமே நிரந்தரமான சந்தோஷம் அவங்களுக்கு தராது. சோ அப்படி அவங்க நிறைய தப்பு பண்ணாங்கன்னா அவங்க கண்டிப்பா அடுத்த பிறவி மனுஷ பிறவி கூட கிடைக்காது, கீழான பிறவிக்குதான் அவங்க போவாங்க. சோ அதனாலதான் பிரபுபாதருமே அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எதுக்கு வச்சிருக்காங்க. அதுல வந்து மீட் ஈட்டிங் கூடாது, ட்ரிங்க்ஸ் கூடாது இல்லையா, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடாது. இப்படி எல்லாம் ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த தப்பு நம்ம இந்த ஜென்மத்துல பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆஃப்டர் டெத் நிறைய பனிஷ்மெண்ட். நீங்க கருட புராணம் ஏதோ ஒரு படம் எடுத்தனால கொஞ்சம் இந்த இத பத்தி நமக்கு தெரியும். ஆனா 28 நரகங்கள் இருக்கான். நம்ம செய்யற ஒரு பாவத்துக்கும் நம்ம அங்க அனுபவிக்கணும். அதனாலதான் பிரபுபாதர் வந்து இந்த தப்ப செய்யாதீங்க, இத தப்ப செஞ்சு எதுக்கு நீங்க அந்த பனிஷ்மெண்ட் எல்லாம் அனுபவிச்சு உங்களுக்கு மனுஷ பிறவி கிடைக்கிறதுக்கு ஒரு ஆத்மா வந்து அவ்வளோ வெயிட் பண்ணுமா? மனுஷ பிறவி கிடைக்காதா? நான் என் தப்ப திருத்திக்கிட்டு கிருஷ்ண பக்தி பண்ணி நான் திரும்ப இந்த பௌதிக வாழ்க்கைக்கே நான் வரேன், இந்த பௌதிக வேர்ல்டுக்கு நான் வரமாட்டேன். கிருஷ்ணரோட ஏன்னா யாரெல்லாம் நல்ல கிருஷ்ண பக்தி பண்ணி கிருஷ்ணரோட கோலோகத்துக்கு போறோமோ நம்ம திரும்ப இந்த ஜட உலகத்துக்கு வரவே மாட்டோம். சோ அந்த புரிதல் வந்து எல்லாம் தப்பு பண்ணி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க இல்லையா? அப்பந்தான் அந்த ஆத்மா வந்து அந்த அறிவு வரும். ஐயோ நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோமே, நமக்கு மனுஷ பிறவி கிடைச்சது. ஏன்னா மனுஷ பிறவியால மட்டும்தான்
நவவித பக்திய பண்ண முடியும். பிரகலாத மகாராஜா சொன்ன அந்த நவவித பக்திய பண்ண முடியும். சோ அது வந்து ஏங்கிட்டு இருக்குமா, தவம் கிடந்துட்டு இருக்குமா, இந்த மாதிரி நமக்கு மனுஷ பிறவி கிடைக்காதா, நம்ம வந்து கிருஷ்ண பக்தி பண்ணி நம்ம கோலோக விருந்தாவனத்துக்கு போயிட மாட்டோமா அப்படின்னு அது ஏங்குமா. ஆண்டவன் அந்த மனுஷ இத கொடுத்தா மனுஷன் ஆனா என்ன பண்றான், பக்தி எல்லாம் பண்ணாம பக்தி பண்றவங்களையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு அவன் தவறான செயல்கள்ல ஈடுபட்டானா அடுத்த ஜென்மம் அவனுக்கு மனுஷ பிறவியும் கிடைக்காது, ரொம்ப ரொம்ப கீழான பிறவிக்குதான் அவனுக்கு வந்து கீழான பிறவிதான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கீழான பிறவில இருந்து மனுஷ பிறவி, ஏன்னா 84 lakh ஸ்பீஷிஸ், அந்த 84 lakh ஸ்பீஷிஸ் நம்ம பிறவி எடுத்து ஆகணும். சோ அதெல்லாம் கடந்து அதுக்கப்புறம் தான் அவனுக்கு மனுஷ பிறவியே கிடைக்கும். அதுவுமே பகவானோட அருள் இருந்தா மட்டும்தான். சோ அதனால இந்த தப்ப செய்யாதீங்க அப்படின்றதுதான் இந்த சாப்டர்ல பகவான் வந்து நமக்கு சொல்றாங்க. அர்ஜுனருக்கு சொல்றது எல்லாமே நமக்கு சொல்றது. இப்போ சத்வகுணத்துல இருக்கிறவங்களோட அறிவு எப்படி இருக்கு, ரஜோகுணத்துல இருக்கிறவங்களோட அறிவு எப்படி இருக்கு அப்படின்றதான் இங்க பார்க்க போறோம். இப்ப சத்வகுணத்துல இருக்கிறவங்களோட அறிவு பாத்தீங்கன்னா நல்ல பிரகாசமா இருக்கு. அதாவது நல்ல விஷயமா அவங்க அறிவு நல்லா இருக்கு. அந்த அறிவை வச்சு நல்ல நல்ல செயல்கள் செய்வாங்க. செயல்கள் வந்து எப்படின்னா, ஏன் கடமைக்காக செய்தல் அப்படின்னா ரொம்ப பற்றுன்னு இருக்க மாட்டாங்க அவங்க. எப்படி தாமரை இலை நீர் எல்லாம் சினிமா சாங்ஸ்ல எல்லாம் கேட்டிருப்போம் இல்லையா, அது எல்லாமே இங்க இருந்து காப்பி அடிச்சதுதான். சோ தாமரை இலையில எப்படி நீர் ஒட்டாம இருக்கோ அந்த மாதிரி பட்டும் படாமலுமா இருப்பாங்க. அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாங்க. ஆனா அதுக்காக பலன்கள் எதிரெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு கடமையை செஞ்சுக்கிட்டு கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது வந்து சத்வகுணத்துல உள்ளவங்க. அப்புறம் மரணத்திற்கு பின் அவங்க எங்க போய் சேருவாங்க அப்படின்னா சொர்க்கலோகத்துக்கோ இல்ல பகவானோட வைகுண்டத்துக்கோ இல்ல கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்துக்கோ போய் சேருவாங்க அவங்க. அப்புறம் அவங்களோட தூக்கம், அவங்க எப்படி தூங்குவாங்க அப்படின்னா ரொம்ப நேரம் தூங்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப கம்மியான நேரம், அதாவது கரெக்டான இப்போ 6 hours தான் தூங்கணும்னா 6 hours தான் கண்டிப்பா தூங்குவாங்க. அதுக்கு மேல எல்லாம் அவங்க தூங்கிட்டு இருக்க மாட்டாங்க. விழிப்புணர்வு, எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுல நல்ல ஒரு விழிப்புணர்வு அவங்க கிட்ட இருக்கும். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா ரஜோகுணம். இந்த 3 குணத்துக்குமே நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அதை வச்சு நீங்க நல்ல ரிலேட் பண்ணிக்கலாம். ராவணனோட ஃபேமிலியை நீங்க எடுத்துக்கலாம். ராவணன் வந்து இந்த ரஜோகுணத்துல இருக்கிறவன். என்ன நீங்க சொல்லுங்க, என்ன அவன் தம்பி விபீஷன் வந்து சத்துவகுணத்துல உள்ளவன். இன்னொரு தம்பியான கும்பகர்ணன் வந்து தூங்கிக்கிட்டே இருப்பான். என்ன வேலை ஆனா தூங்கி அவ்வளோ குண்டா வேற ஆயிருப்பான். சோ அவன் ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தா கூட அவன் வந்து அப்புறம் பண்ணிக்க அப்படின்னு ரொம்ப சோம்பேறித்தனம். அது வந்து கும்பகர்ணன். சோ நம்ம வீட்லயே நம்ம சொல்லுவாங்க இல்லையா, என்ன இவ்வளவு நேரம் தூங்குறான், கும்பகர்ணனா இருப்பான் போல அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா. சோ தமோ குணத்துல இருக்கிறவங்க ரொம்ப தூங்கிட்டே இருப்பாங்க. சோ ரஜோகுணத்துல வந்து நம்ம ராவணனை ஞாபகம் வச்சுக்கணும். சத்வகுணத்துல அவன் தம்பி விபீஷணன் கடைசியில ராமர் கிட்ட வந்துருவாரு இல்லையா. ஏன்னா அவர் சத்வகுணத்துல இருந்தாரு. அண்ணனாவே இருந்தாலும் அண்ணன் செய்யறது தப்பு அப்படின்னு தெரிஞ்சனால அதர்ம பாதையில போறாருன்றனால அவரு தள்ளி வந்துருவாரு. சத்துவ குணத்துல இருக்கிறவங்களும் அப்படிதான். ரொம்ப ஐயோ இவன் என் அண்ணன், இவன் என்ன தப்பு செஞ்சாலும் நான் இவன் கூட தான் ஒட்டிக்கிட்டு இருப்பேன் அப்படின்லாம் கிடையாது. சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த அறிவு இருக்கும். அவன் தப்பு பண்றானா நம்ம அவன் கூட அவனுக்கு துணை போக கூடாது, அவன் கூட நிக்க கூடாது, அந்த ஞானம் இருக்கும். அதுதான் சத்துவ குணத்துல உள்ளவங்க. சோ மரணத்திற்கு பின் அவங்க வந்து மேல் உலகங்கள் போவாங்க. மேல் உலகங்கள் நிறைய இருக்கு. சோ கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனம் நம்ம அடையணும் அப்படின்னா அதுக்குமே நிறைய வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ண மட்டும்தான் நம்ம கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்துக்கு போக முடியும். இப்ப சொர்க்கம் இருக்கிறது அது எல்லாமே மேல் உலகம் தான். ஓகேங்களா. இப்ப அடுத்தது அவங்க உறக்கம் நான் சொல்லிட்டேன். ரஜோகுணத்துல இருக்கிறவங்களோட அறிவு பாத்தீங்கன்னா குழப்பமா இருக்கும். எந்த ஒரு செயல்னாலுமே அவங்களுக்கு வந்து அந்த கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். செஞ்சிருவாங்க, ஐயோ இதை செஞ்சிருக்க கூடாதோ, நம்ம அப்படி பண்ணியிருந்திருக்கணும், அப்படி பண்ணியிருந்தா ஒரு சரியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ற திங்கிங் இருக்கும். யாருக்குன்னா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இது செஞ்சேன்னா எனக்கு என்ன பெனிஃபிட், சாமி கும்பிட்டாலுமே ஓகே நான் இந்த சாமியை கும்பிடுறேன், ஒரு 1 month கும்பிடுறேன், எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், இந்த சாமி நான் ஒரு மாசம் நான் விளக்கு போட்டேன், எனக்கு ஒரு பெனிஃபிட்ஸும் கிடைக்கல, அப்ப இந்த சாமியை நான் இனிமேல் கும்பிட மாட்டேன், நான் வேற சாமியை கும்பிடுறேன் அப்படின்ட்டு ஷிஃப்ட் ஆகி போயிட்டே இருப்பாங்க. அப்படி நம்மளும் இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த டைம்ல எல்லாம் ரஜோகுணத்துல இருந்திருக்கோம்னு அர்த்தம். அப்புறம் இந்த மாதிரியே ரஜோகுணத்துல இருந்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க மரணத்திற்கு பின்னு அவங்க கண்டிப்பா பிறவி எடுத்து வருவாங்க. ஏன்னா சத்துவ குணத்துல இருக்கிறவங்க வேண்டிப்பாங்க, எனக்கு இந்த பிறவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க மேல் உலகத்துக்கு போயிடுவாங்க, திரும்ப இங்க வரவும் மாட்டாங்க. அதே ரஜோகுணத்துக்கு நிறைய ஆசை அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சோ அதனால அவங்க கண்டிப்பா ஆசை இருந்ததுனாலே பகவான் வந்து திரும்பவும் நமக்கு பிறவி கொடுத்துருவாரு.
அதனாலதான் நம்ம ரொம்ப ஆசையே படாதீங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆசைப்பட்டாலே நமக்கு திரும்பவும் நீ ஆசைப்பட்டியா, ஓகே வா. சில பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு எங்க அம்மா அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த இந்த ஃபேமிலிக்கே நான் திரும்பவும் பிறக்கணும்னா ஓகே, உனக்கு உங்க அம்மா அப்பா தானே வேணும், அப்ப திரும்பவும் பிறந்துரு அப்படின்ட்டு பகவான் சாங்ஷன் பண்ணிடுவாரு. சோ அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இங்க பிறப்புல பிறப்பு இறப்பு சுழற்சியில மாட்டிக்குவாங்க இந்த ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. அப்புறம் உறக்கம் தேவையானது அப்படின்னு போட்டிருக்கு பாத்தீங்களா. இப்ப சமையல்ல வந்து தேவையான அளவு உப்பு அந்த மாதிரி இவங்க வந்து இஷ்டத்துக்கு தூங்கிடுவாங்க, நைட்டு தூங்கிருப்பாங்க. அதுக்கப்புறம் பகல்ல ஏதாவது கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு ஐயோ இப்ப எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கு, தூங்கிக்கலாம், ஓகே தூங்கிடுவாங்க அந்த மாதிரி. ஓகேங்களா. இதே சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அப்படி இல்ல. இப்ப அடுத்தது வாங்க நம்ம தமோ குணத்துல இருக்கிறவங்களோட வேலையெல்லாம் என்ன அப்படின்றது பார்க்கலாம். அவங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னா அறிவே இல்ல. யாருக்கு? தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு. சிந்திக்காமல் செய்தல், அவங்களோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னா பின்னாடி இந்த கான்சிக்வன்சஸ் வரும்ன்றத சுத்தமா அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க, அப்படியே செஞ்சிடுறது. அப்படியே ஏதோ நினைக்கிறத அப்படியே செஞ்சிடுறது. அதனால எவ்வளவு பாதிப்பு வருது அது எதுவுமே நினைக்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரா இப்போ ஒருத்தங்க கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னா என் ஒய்ஃபோட தான் குடும்பம் நடத்தணும் அப்படின்னா அந்த ஒரு கான்செப்ட் எல்லாம் அவங்களுக்கு இருக்காது. இஷ்டத்துக்கு என்னென்ன தப்பு செய்யக்கூடாதோ, சாஸ்திரத்துல என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கோ அதை கரெக்டா செய்யறவங்க இவங்க தமோ குணத்துல இருக்கிறவங்க. சோ அவங்களுக்கு அடுத்தது மனுஷ பிறவியும் கிடைக்காது, விலங்கு பிறவி, இன்னும் சொல்ல போனா விலங்குக்கும் கீழான பிறவி தான் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் உறக்கம் அளவுக்கு மீறியது, ஒரு நாள் ஃபுல்லா கூட தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப அடுத்த ஸ்லோகம்ல என்ன சொல்றாங்கன்னா, வரதனின் மைந்தனே சத்வகுணம், இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருக்கு இந்த சத்வகுணம், தமோகுணம், ரஜோகுணம் இந்த 3 குணத்துக்கும் மத்தியில தான் போட்டி நடக்குமா. இப்போ நம்ம ஒரு நாள் ஸ்டார்ட் பண்றோம், காலையில சாமி கும்பிடுறோம், அப்புறம் வேலைக்கு போறோம், அதுக்கப்புறம் திரும்ப எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு போறோம், அங்க வாங்குறோம், திரும்ப வீட்டுக்கு வரோம், நைட்டு சாப்பிடுறோம், தூங்க போறோம். அப்ப நம்ம நினைச்சு பார்க்கணும் அந்த நாள் ஃபுல்லா நம்ம என்னென்ன வேலையெல்லாம் பண்ணோம், யார்கிட்டயாவது சண்டை போட்டோமா, யாருக்காவது ஹெல்ப் பண்ணோமா, இந்த மாதிரி நினைச்சு பார்த்தாதான் தெரியும் நமக்கு நம்ம எந்தெந்த குணத்துல இருந்தோம். யாருக்கா ஹெல்ப் பண்ணிருக்கோம் அப்படின்னா நம்ம சத்துவ குணத்துல இருந்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்ப ஏதோ யார்கிட்ட சண்டை போட்டிருக்கோம், 2-3 பேர்கிட்ட சண்டை போட்டிருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம ரஜோ குணத்திலயும் தமோ குணத்திலயும் இருந்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சோ இந்த 3 குணத்துக்கு நடுவுல போட்டி நடக்கும் அப்படின்னு பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து ஒரு இதா போட்டிருக்காங்க. காலையில 4 மணில இருந்து 8 மணி வரைக்கும் நம்மளோட குணம் எப்படி இருக்கும், ரொம்ப சாந்தமா நம்ம இருப்போமா, சத்துவ குணத்துல இருப்போம். அதனாலதான் 4:30 வந்து நம்ம அந்த பிரம்ம முகூர்த்தத்துல என்ன வேலையை நம்ம தொடங்கினாலும் நல்லா ஒரு பாசிட்டிவா நம்மளோட மைண்ட் அளவும் இருப்போம். அதே மாதிரி நம்மளோட வழிபாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா காலையில வச்சிருப்போம். இப்ப இஸ்கான் மேங்களூர்ல கூட பாத்தீங்கன்னா காலையில 4:30 வந்து மங்களாரத்தி காட்டுவாங்க ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு. சோ நாங்க வந்து மங்களாரத்தி லிங்க்கும் போடுறோம், நீங்க எல்லாருமே வாங்க. இப்ப மாதாஜி சொன்ன மாதிரி TIMனு முன்னாடி போடுங்க. TIM என்னன்னா தமிழ்னு அர்த்தம், தமிழோட ஷார்ட் ஃபார்ம். ஏன்னா இஸ்கான் மேங்களூர்ல பாத்தீங்கன்னா more than 14 லாங்குவேஜஸ்ல பகவத்கீதை கிளாஸஸ் ஃப்ரீயா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும். சோ ஆல் ஓவர் இந்தியா, ஆல் ஓவர் த வேர்ல்டு எல்லாருமே இஸ்கான் மேங்களூர் மூலியமா பகவத்கீதைய ஃப்ரீயா படிச்சுட்டு இருக்காங்க. சோ இந்த ஞானத்தை நம்ம இஸ்கான் வந்து ஃப்ரீயா நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நீங்க பாத்தீங்கன்னா குஜராத்தி, அதுக்கப்புறம் ஹிந்தி, அவங்க டிபார்ட்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் வந்திருப்பாங்க. இப்ப குஜராத்ல தானே துவாரகா நகரம் இருக்கு. சோ அங்கதான் கிருஷ்ண பகவான் வாழ்ந்த இடம். அங்க இருக்கிற டிவோட்டீஸ நீங்க டிஜிட்டலா பார்க்கலாம். அவங்களாம் எவ்வளவு அழகா வீடியோவும் ஆன் பண்ணி வச்சுட்டு இங்க ஸ்ரீ ராதா கோவிந்தரோட மங்களாரத்திலையும் அட்டன் பண்ணுவாங்க. நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும் இல்லைங்களா. அதனால எல்லாரும் யாராவது மெடிசின்ஸ் எடுத்துக்கிறீங்க, ரொம்ப காலையில எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மத்தபடி யங் ஏஜ்ல இருக்கவங்க, மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க, எந்த உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கிறவங்க கண்டிப்பா மங்களாரத்தி அட்டன் பண்ணுங்க. இப்ப நம்ம ஸ்ரீரங்கத்துல, அப்புறம் குருவாயூர்ல, அப்புறம் அனந்த பத்மநாப சுவாமி கோயில், இங்க எல்லாம் நம்ம விஸ்வரூப தரிசனம்னு ஒண்ணு பார்ப்போம் இல்லையா, ஏர்லி மார்னிங்ல நம்ம பார்ப்போம். அதுக்கு அவ்வளவு பெரிய கியூ நின்னு நம்ம பார்ப்போம் இல்லையா. இங்க வந்து டிஜிட்டலா நீங்க ஜஸ்ட் போன இந்த லிங்கை டச் பண்ணா போதும் ஸ்ரீ ராதா கோவிந்தரை நீங்க பார்க்கலாம். நம்ம ஒரு கோயிலுக்கு போய் விஸ்வரூப தரிசனம் பார்த்தா என்ன பலன் கிடைக்குமோ அது நீங்க நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தரை மங்களாரத்தி பாக்குறதுல கிடைக்கும் அப்படின்னு பிரபுபாதர் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நீங்க வந்து பாருங்க, எல்லாரையும் கூப்பிடுறதுக்கு காரணம் அதுதான். இப்ப இஸ்கான் பக்கத்துல இருக்கிறவங்க
நேரா கோயிலுக்கே போய் அதுல கலந்துக்க முடியாதவங்க இப்ப எப்படி நம்ம பிரபுபாதர் அவர்களோட குருவான சரஸ்வதி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவர்கள் வந்து டெக்னாலஜிய கிருஷ்ண பக்திக்கு எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. சோ அதனாலதான் ஹெல்ப் பண்றாங்க இஸ்கான். இப்ப நம்ம அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் இந்த ஜூம்ன்ற ஆப் மூலியமா பகவத்கீதை கிளாஸஸ் நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால அதே டெக்னாலஜியை யூஸ் பண்ணி விஸ்வரூப தரிசனம் பார்த்தா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் வீட்டுல இருந்தே நம்ம போன் மூலியமாவே கிடைக்குதுன்னா அது ஏன் நம்ம விடணும் இல்லையா? வெறும் ஆஃப்டர் ஆல் ஒரு புக் வாங்கினா ஒரு ஷாம்பு ஃப்ரீ அப்படின்னு நான் சின்ன வயசுல படிக்கிறப்பெல்லாம் உண்டு. அதுக்கே நம்ம எல்லாரும் வாங்கணும். பகவானோட அருள் கிடைக்குதுன்றப்ப அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும் இல்லையா? ஏன்னா நம்ம வந்து அவ்வளவு பாவங்கள் செய்யறோம், மூட்டையா வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. சோ அதெல்லாம் போகணும்னா கண்டிப்பா நம்ம மங்கள ஆரத்தியில சுவாமிய தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபர்ஸ்ட் காலையில எவன் மூஞ்சில முழிச்சோமோ அப்படின்ட்டு நிறைய பேர் புலம்புவாங்க இல்லையா? நம்ம போன் எடுத்து மங்களாரத்தியில சுவாமியை நம்ம பார்த்துட்டு நம்ம டே ஸ்டார்ட் பண்ணோம்னா அவ்வளவு நல்லா இருக்கும். இது எல்லாருமே நீங்க இத எக்ஸ்பீரியன்ஸ் பண்றவங்க, அதாவது மங்களாரத்தியை ரெகுலரா அட்டென்ட் பண்ணவங்க இது கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. அதனால கண்டிப்பா எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு மங்களாரத்தி அட்டென்ட் பண்ணுங்க. அவ்வளவு அழகா இருக்கும். அதுல வந்து பஜன்ஸ் எல்லாம் பாடுவாங்க. அந்த பஜன்ஸ் எல்லாமே நாங்க உங்களுக்கு சொல்லி கொடுப்போம். சிக்ஷாஷ்டகம் சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த சிக்ஷாஷ்டகம், அதுக்கப்புறம் பிரபுபாதரோட குரு அஷ்டகம் இருக்கு, நரசிம்ம ஆரத்தி இருக்கு. இப்ப எங்கெங்கலாமோ சொல்றாங்க நீங்க அங்க போய் இது பண்ணுங்க உங்க திருஷ்டி எல்லாம் போகும். இங்க நரசிம்ம சுவாமியோட நரசிம்ம ஆரத்திய எல்லாரும் சேர்ந்து பாடுனாலே அது அவ்வளவு பவர்ஃபுல் நமக்கு கிடைக்கும். சோ அதனால எல்லாருக்கும் டிஜிட்டலா பகவான் ரெடியா இருக்காங்க, நான் அருள் கொடுக்குறேன்னு. அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? ஓகேங்களா? அதனால எல்லாருமே மங்களாரத்தி அட்டென்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. TAMனு போட்டுக்கோங்க உங்க நேமுக்கு முன்னாடி. அப்பதான் நீங்க தெரியும், ஓ தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. நீங்க ஒன்ஸ் ஒரு நாள் அட்டென்ட் பண்ணி பாருங்க அந்த ஜூம்ல எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு. குஜராத்திஸ் எல்லாம் ஜேன் போட்டு அவங்க நேம் போட்டிருப்பாங்க, ஹிந்திக்கு HIN போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி அவ்வளவு பேரும் கிருஷ்ண பக்தி கிருஷ்ணரோட அருளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அந்த இதை புரிஞ்சவங்க தொடர்ந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? அதனால நீங்களும் வாங்க. இப்ப இங்க வந்து நம்ம 8 மணில இருந்து 12 மணி பார்த்தோம்னா நம்ம வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு ரொம்ப ரஜோகுணத்துல கோபம் வரும், மாறி மாறி இருக்கும் நமக்கு இல்லைங்களா? அந்த குணம் சொல்றேன். அப்புறம் நைட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லா வேலை செஞ்சு ஓஞ்சு டயர்ட் ஆயிடுவோம், கடைசியில நல்லா தூங்குவோம். அதுதான் தமோ குணம். சோ பகவான் வந்து என்ன சொல்றாங்க, அந்த 3 குணத்தோட கலவை தான் நம்ம இப்ப இங்க வந்து அதேதான் சொல்றாங்க. இங்க வந்து 3 குணம். யாருமே வந்து ஒரு நாள் ஃபுல்லா சத்துவ குணத்துலதான் இருப்பாங்க அப்படிலாம் இல்ல, ஒரு நாள் ஃபுல்லா தமோ குணத்துலதான் இருப்பாங்க அப்படின்னு இல்ல. இப்போ கோவப்பட்டுருவோம், அச்சோ நம்ம ரொம்ப கோவப்பட்டுட்டோமே, இப்ப நம்ம பசங்களையே அடிச்சிட்டோம்னு வைங்க, அச்சோ நம்ம குழந்தைய போட்டு இப்படி அடிச்சிட்டோமே, பேய் மாரி நம்ம பிஹேவ் பண்ணிட்டோம், மனுஷனா நம்ம அப்படின்னு நம்மளே அடிச்சிட்ட அப்புறம் நம்ம இதெல்லாம் யோசிப்போம் இல்லையா? சோ நம்ம ஃபுல் டேவும் அப்படியே எல்லாம் இருக்க மாட்டோம். இப்ப தமோ குணம்னு அதான் சொல்றேன், ரொம்ப கோவப்பட்டுட்டோம் அப்படின்னாலும் அதே இதுல நம்மளால இருக்க முடியாது. சோ பகவானும் அதே தான் சொல்றாங்க, இந்த 3 குணத்தோட கலவையில தான் நம்ம இருப்போம். சோ அதனால நீ அது உன் உடம்புக்கு தான் நல்லது இல்ல. இப்ப நீ ரொம்ப கோவப்படுறனா அது உன் உடம்புக்கு தான் நல்லது இல்ல. இப்ப இந்த பிக்சர்ல வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்ப நம்ம உடம்பு சரியில்லை, இப்ப நம்மளோட பாடியோட நார்மல் டெம்பரேச்சர் என்னது 98.4. இதுவே நம்ம ஃபீவர் வந்துச்சுன்னா நம்ம டெம்பரேச்சர் எங்க போகும், 100 கிட்ட போயிடும், 100 தாண்டி போகும் சில சமயம் இல்லையா? அத மாதிரி நம்ம என்ன மாதிரி செயல்கள் செய்யறோம், நம்மளோட ஆக்ஷன்ஸ் தான் தெர்மோமீட்டர் மாதிரி. நம்ம ஆக்ஷன்ஸ் நல்ல செயல்கள் செய்யறோம் அப்படின்னா நம்ம சத்துவகுணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதுவே இந்த மர்டரர்ஸ் எல்லாம் இருக்காங்களே அவங்க எல்லாம் என்ன அவங்க எல்லாம் தமோ குணத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு சுத்தமா அறிவு மழுங்கி போயிடுச்சு அவங்களுக்கு. ஓகேங்களா? கோவத்துல இருக்கோம், சில இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னா ரஜோகுணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சோ நம்மளோட தெர்மோமீட்டர் என்னது அப்படின்னா நம்ம செய்யற செயல்கள். சோ செயல்கள் வச்சே நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படின்றத சொல்லலாம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இப்ப இங்க பாருங்க, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதும் சொல்றாங்க. மன அமைதியோட இருப்பாங்க யாரு, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப இருக்கும் அவங்களுக்கு. இப்போ சில பேர் வந்து லாட்டரி டிக்கெட்டுக்கெல்லாம் இது வாங்கி நான் ஒரு கோடீஸ்வரனா ஆயிர மாட்டேனா அப்படின்ற அந்த ஒரு இது திங்கிங்லாம் சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு வரவே வராது. அதுக்கப்புறம் யாராவது நீ வந்து சீட்டு போடு, நீ வந்து 5000 கெட்டுனா போதும் உனக்கு 5 கோடி வரப்போகுது இப்படின்லாம் இந்த மாதிரியான அட்ராக்டிவ் விளம்பரம் காமிச்சா கூட அவங்களெல்லாம் வந்து மயங்கவே மாட்டாங்க. யாரு அப்படின்னா சத்துவ குணத்துல இருக்கவங்க. சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப இருக்கும் அவங்களுக்கு. அவங்களோட சிந்தனை பாத்தீங்கன்னா ரொம்ப கிளாரிட்டி இருக்கும். டெசிஷன் மேக்கிங் எல்லாமே ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும், ரொம்ப கிளியர் கட்டா இருக்கும் அவங்களோட டெசிஷன் மேக்கிங் எல்லாமே.
இப்போ இந்த 2 ரஜோகுணம் தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்போசிட்டா இருக்கும். சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு ஆப்போசிட்டா தான் இந்த 2 குணமும் இருக்கும். அதாவது ரஜோகுணத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆசை, அதான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு சில விஷயம் நடந்திருக்கும், அதை வச்சுக்கிட்டே லைஃப லீட் பண்ணிட்டு போக முடியும். ஆனா அது பத்தாது அவங்களுக்கு, அதுல சாட்டிஸ்ஃபைடா இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஆசை ஒண்ணு கிடைச்சிரும், ஆனா அது எனக்கு நான் வந்து 1 கோடி சம்பாதிச்சிட்டேன், இன்னும் நான் 10 கோடி சம்பாதிக்கணும், 10 கோடி சம்பாதிக்கணும்னு ரொம்ப இதா போய்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் திருப்தி இன்மை, சாட்டிஸ்ஃபைடாவே இருக்க மாட்டாங்க. என்ன வேணாலும் கொடுங்க, இருந்தாலும் அவனுக்கு அது கிடைச்சது, அவனும் என் கூட தான் படிச்சான், என்னோட சொல்ல போனா என்னை விட கம்மி மார்க் தான் வாங்கினான், ஆனா அவனுக்கு சூப்பர் வேலை, நல்லா என்னை விட அதிகமான சம்பளம், நான் 1 கார் வச்சிருக்கேன் ஆனா அவன் 2 கார் வச்சிருக்கான். சோ இந்த பொறாமை, அப்புறம் இந்த திருப்தியே இருக்கா, இத்தனைக்கு இவங்க நல்லாதான் இருப்பாங்க. சோ இந்த திருப்தியே இல்லாம இருக்கிறது, இது எல்லாமே ரஜோ குணத்துல இருக்கிறவங்களோட தன்மைகள். அடுத்தது தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எதை கொடுத்தாலும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. அதுக்கப்புறம் என்னன்னே தெரியாது, எப்போ ரொம்ப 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 நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது, இதுவுமே தமோ குணத்துல உள்ளதுதான். இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பகவான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ இந்த குணங்கள்ல சத்துவ குணத்துல இரு, அதாவது சத்துவ குணமும் ஒரு தங்க சங்கிலியே, நமது இலக்கு சத்துவத்திற்கும் மேலான, நம்ம இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா சத்துவ குணம் தான் சூப்பர், ரஜோ குணமும் வேஸ்ட், தமோ குணமும் வேஸ்ட் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பகவான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த சத்துவ குணத்தை தாண்டியும் ஒரு நிலை இருக்கு, அதாவது சுத்த சத்துவ நிலை அல்லது வாசுதேவ நிலை, அந்த நிலைக்கு நீ வா அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. ரொம்ப பேராசைதான் பகவானுக்கு இல்லைங்களா. குணங்களின் அலைகளால் பாதிக்கப்படாத ஒரு தாமரை இலை போன்ற நிலையை அடைவதே விடுதலை ஆகும். அதாவது அதான் சொல்றேன், இப்போ வந்து ஒருத்தங்க வந்து இது போன இதுல கூட நான் சொன்னேன், என் கிளாஸ் ஏற்கனவே அட்டன் பண்ணவங்க சிரிப்பாங்க, என்ன இந்த மாதாஜி இங்கேயும் அதே சொல்றாங்களே அப்படின்ட்டு. அதாவது ஒருத்தங்க கல்யாண இன்விடேஷன் கொண்டு வந்து வைக்கிறாங்க, கல்யாணமா சரி, இன்னொருத்தவங்க வந்து சொல்றாங்க எங்க அப்பா செத்து போயிட்டாங்கன்னு அழுறாங்க, அப்போ அப்படியா சரி, ஒரு எக்ஸ்பிரஷனும் இல்லாம இருக்கணும், எந்த ஒரு பற்றுதலோடு இருக்காம அப்படியே இருக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு கஷ்டம் இல்லையா. சோ அந்த மாதிரி நிலைமையில நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம எல்லாரும் எந்தெந்த நிலையில இருக்கோம் அப்படின்றது நம்ம சுய பரிசோதனை பண்ணாதான் தெரியும். இருளை விரட்ட இருளோடு சண்டையிட வேண்டாம், விளக்கை ஏற்றுங்கள். சோ ஒரு ரூம் ரொம்ப இருட்டா இருக்குன்னா ஜஸ்ட் ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டோம்னாலே அந்த என்டையர் ரூமே வந்து நல்ல பிரகாசமா ஆயிடும் இல்லையா. அதே மாதிரிதான் என்ன கஷ்டம் வேணாலும் வரட்டும், நம்ம அந்த பக்தின்ற ஒரு அகல் விளக்கு ஏத்தி வச்சிட்டா போதும், நம்ம வாழ்க்கையை வந்து பிரகாசமா ஆயிடும் அப்படின்றதுதான் பக்தி. அப்படின்றதுதான் பகவான் சொல்றாங்க. பக்தி என்னும் செயல்முறையில் ஈடுபாடும் போது நாம் உடனடியாக குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு உயர்த்தப்படுகிறோம். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிப்பது இதற்கு மிக எளிய வழியாகும். சோ நம்ம இங்க கலியுகத்துல நாம ஜபம் செஞ்சாலே போதும், நம்ம எல்லா பாவங்கள்ல இருந்தும் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு கூட சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரம், ஆனா இப்ப ஏதாவது காயத்ரி மந்திரம்லாம் சொல்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம சுத்தபத்தமா இருக்கணும், இந்த மாதிரியான இடத்துலதான் இருந்து சொல்லணும் அப்படின்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஆனா ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்துக்கு அந்த எந்த ரெகுலேஷனுமே இல்ல, எங்க வேணாலும் சொல்லலாம். நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோமா சொல்லலாம், பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கோமா சொல்லலாம். ஏன்னா பாத்ரூம்ல கூட எத்தனையோ பேர் வழுக்கி விழுந்து அதுல வந்து கை கால் உடைஞ்சு ஆபரேஷன் பண்ணி பெரிய இதெல்லாம் ஆயிருக்கு. பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து செத்து போனவங்களும் இருக்காங்க. சோ அதனால நம்ம பாத்ரூம்குள்ள போயிட்டோம் அப்படின்றா நம்ம வந்து சொல்லக்கூடாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து இடைவிடாம சொல்லிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கிறது நமக்கு தான் ப்ரொடெக்ஷன் மாதிரி. சோ ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்ல நம்மளோட பாவங்களும் கம்மியா ஆகும். சோ அதனாலதான் இங்கேயுமே பிரபுபாதர் அவர்கள் வந்து அவங்களோட டிவோட்டிஸ்க்கு அவங்களோட டிசைபிள்ஸ்க்குலாம் ஆக்சுவலா 64 ரவுண்ட்ஸ் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க டிசைபிள்ஸ் எல்லாம் 64 ரவுண்ட்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் பிரபுபாதர் அவர்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் 16 ரவுண்ட்ஸ் கம்மி பண்ணாங்க. ஆனா 16 ரவுண்ட்ஸுக்கு கம்மியா நீங்க சொல்லாதீங்க, 16 ரவுண்ட்ஸ் கண்டிப்பா சொல்லணும் அப்படின்ட்டு பிரபுபாதர் அவர்கள் வந்து நிர்ணயம் வச்சிருக்காங்க. சோ 16 ரவுண்ட்ஸ் பண்றது நமக்கு தான் நல்லது. ஏன்னா தேவையில்லாம பிரச்சனைகளுக்கு நம்ம போக மாட்டோம். இப்ப நமக்கு டைம் இருக்கா, நம்ம இன்னைக்கு இன்னும் முடிக்கல, நம்ம 8 ரவுண்ட் தான் பண்ணிருக்கோம், இன்னும் 8 ரவுண்ட் நம்ம பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒழுங்கா சாமியை கும்பிட்டுட்டு இருப்போம். இதுவே நம்ம வந்து அதெல்லாம் இல்ல, நம்ம இஷ்டத்துக்கு யார்கிட்டயா பேசுறோம்னு வைங்க, பேசினாலே சில சமயம் சண்டை வந்துடும்.
ஓகேங்களா? சோ அதனாலதான் நம்ம பக்தி பண்றது மூலியமாவே நிறைய விதமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டுறலாம் அப்படின்ட்டு பகவானும் இங்க சொல்றாங்க. சோ எப்படி ஒருத்தர் வந்து ரொம்ப குண்டா இருக்காரு, அப்ப டாக்டர்கிட்ட போறப்போ அவர் சொல்றாரு, நீங்க ரொம்ப ஃபேட்டா இருக்கீங்க, ஒபீஸா இருக்கிறீங்க, நீங்க உங்க லைஃப் ஸ்டைல கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கோங்கன்னு ஒரு டாக்டர் எப்படி அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதே மாதிரிதான் பகவானும் இங்க நமக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. உன் லைஃப் ஸ்டைல கொஞ்சம் நீ மாத்திக்கோ. உணவு வந்து எந்த மாதிரியான உணவு நம்ம எடுத்துக்கணும்னு பகவான் சொல்றாங்க, சாத்வீகமான உணவை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுவும் பிரசாதமா நீ எடுத்துக்கோ அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இப்ப நாளைக்கு சாப்டர் 15 வரும். அதுல வந்து பகவான் வந்து ஏன் நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணி ஏன் சாப்பிடணும் அப்படின்ற விஷயம் நாளைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது பகவான் டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சோ நீ பிரசாதமா எடுத்துக்கோ. அப்புறம் இது மனதை அமைதிப்படுத்தும். சோ ஏன்னா அந்த ஃபுட்டுல வந்து நம்ம நிறைய ஜெர்ம்ஸ் நம்ம தெரியாமலே நம்ம அழிஞ்சு போகுது. சோ அந்த பாவம்லாம் நம்மள சேராம இருக்கும். அதனாலதான் நம்ம பகவானுக்கு அதை ஆஃபர் பண்ணிடுறோம். அப்புறம் பாருங்க, நம்ம நட்பு நம்ம தேவையில்லாத துர்சங்கமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை விட்டு வரணும். கண்டிப்பா அந்த நட்போட நம்ம இருக்கக்கூடாது. தீய பழக்கங்கள் உள்ளவர்களிடம் இருந்து விலகி இருத்தல். அடுத்தது பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில விழிக்கிறது. இது சத்துவ குணத்திற்கான நேரம். சோ இந்த மாதிரி வச்சுக்கோ. பகவான் வந்து என்ன சொல்றாங்க, இதுல நீ எப்படி இருக்கணும் எப்படி இருக்க கூடாதுன்றத அழகா சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்தது வந்து எக்ஸாம்பிள், இந்த ஃபேன் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. பக்தி செய்ய தொடங்கிய பிறகும் பழைய குணங்களின் தாக்கம் சிறிது காலம் இருக்கவே செய்யும். இது உங்க எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்மோக்கிங் பண்றவங்க அவங்களெல்லாம் ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு கூட்டிட்டு போய் அவங்கள திருத்த முயற்சி பண்றப்போ அவங்க கொஞ்ச நாள் விட்டுருப்பாங்க. மறுபடியும் அதை ஏன் நம்ம ஒரு தடவை பண்ண கூடாது அப்படின்ற மாதிரியான வரும். அதே மாதிரிதான் நம்ம ஏதாவது ஒரு கெட்ட குணங்கள்ல இல்ல கெட்ட ஒரு ஹேபிட்ஸ்ல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறப்போ திரும்பவும் அதை ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான இது வரதான் செய்யும். ஆனா அத வந்து இல்ல இது தப்பு, இது கண்டிப்பா இது எனக்கு கெடுதல் செய்யும், அதனால நம்ம செய்யவே கூடாது அப்படின்ற ஒரு திடமான ஒரு இது இருக்கணும். இருந்துட்டு நம்ம அதை வெற்றி கொள்ளலாம். மின்விசிறியை அணைத்த பிறகும் அதன் வேகத்தால் அது சிறிது நேரம் சுழல்வது போல நம் பழைய கர்ம வினைகள் மெதுவாகவே அடங்கும். தளர்ந்து விடாதீர்கள், சுழற்சி நிச்சயம் நிற்கும். சோ நம்ம வந்து இப்போ நல்ல பக்தி பண்றாங்க, கிருஷ்ண பக்தி பண்றாங்க, அவங்களுக்கும் கஷ்டம் வருதே அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ஏன்னா பகவான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, இது துக்கங்கள் நிறைந்தது. கிருஷ்ண பக்தர்களுக்கும் கண்டிப்பா கஷ்டங்கள் வரும், வராதுன்னுலாம் கிடையாது. ஆனா பகவான் வந்து அந்த கிருஷ்ண பக்தர்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருவாரு, எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஞானத்தையும் கொடுத்துருவாரு. சோ அதனால நமக்கு கஷ்டமே வராது அப்படின்லாம் கிடையாது, கஷ்டங்கள் வரும். இப்ப அடுத்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா, எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைகிறான். சோ எந்த சிச்சுவேஷனாலும் அதை இப்ப நான் சொன்னேன் இல்லையா, கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்காக நமக்கு கஷ்டம் வராது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பா கஷ்டங்கள் வரும். ஆனா இதே வந்து கிருஷ்ண பக்தி பண்ணாம இருக்கிறவங்க ஒரு ஜோசியரையோ இல்ல இந்த கல்லு மோதிரம் போட்டா இந்த பிரச்சனை சரியாகும், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும் இல்லைங்களா, இந்த பிரச்சனை இருக்கா இங்க வாங்க, இந்த பூஜை பண்ணலாம், இது பண்ணா சரியாயிடும் அப்படின்ட்டு நிறைய இதெல்லாம் சொல்றப்போ அதை தேடி போயிடுவாங்க. ஆனா கிருஷ்ண பக்தர்களுக்கு தெரியும் கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஏன்னா நம்ம போன ஜென்மத்துல பண்ணி இருக்கிற பாவத்துக்கு நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ட்டு பகவானே சொல்லியிருக்காங்க. கஷ்டமே வராதுன்னா இல்ல, கஷ்டம் வரும். இங்க பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிறது அதுதான், கஷ்டங்கள் கண்டிப்பா வரும். ஆனா அதை ஓவர் கம் பண்ணி அதை எப்படி நம்ம தைரியத்தோட அதை நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றதான் பகவான் வந்து இங்க சொல்லி தருவாங்க நமக்கு. சோ யாரு வந்து அந்த கஷ்டத்திலயும் விடாம கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அவனை நான் கண்டிப்பா காப்பாத்திடுவேன் அப்படின்றதுதான் பகவான் இங்க சொல்றாங்க. விடுதலையை நோக்கி மாம்சயோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே, யார் ஒருவர் கலப்படமற்ற பக்தியில் சடப்படுகிறாரோவா அவர் இந்த 3 குணங்களையும் கடந்து பிரம்ம நிலையை அடைகிறார். சோ ஒருத்தனுக்கு வந்து என்ன மாதிரியான கஷ்டம் வந்தாலும் சரி, அவன் வந்து விடாம கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா கண்டிப்பா அவன் பிரம்ம நிலையும் சாதாரண இது இல்லையா. சோ அந்த பிரம்ம நிலைக்கு அவன் வந்துருவான் அப்படின்ட்டு பகவான் வந்து இங்க சொல்றாங்க. சோ இதோட நம்ம இந்த 14th சாப்டர் நம்ம முடிச்சிட்டோம். நாளைக்கு வந்து 15th சாப்டர்
கண்டிப்பா நாளைக்கு எல்லாரும் அட்டென்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த புருஷோத்தம மாசம் மாதாஜி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தான் இந்த புருஷோத்தம மாசம் எண்டாவது டே, நாளைக்கு தான். பிளஸ் சாப்டர் 15 தான் புருஷோத்தம மாசத்துல விசேஷமா படிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. புருஷோத்தம மாசம்ன்றது ஒரு 3 வருஷத்துக்கு ஒருக்க தான் வரும். இந்த புருஷோத்தம மாசத்துல பகவான் கிருஷ்ணரை கும்பிடுறது ரொம்ப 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 விசேஷம். அவருக்கு வந்து நெய் விளக்கு காட்டுறது அது எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷம். சாப்டர் 15 ஸ்லோகாஸை டெய்லி படிக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ அதனால நாளைக்கு சாப்டர் 15 உங்களால ஸ்லோகம் படிக்க முடியலனாலும் பரவாயில்ல, கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. கிளாஸ் அட்டன் பண்ணாலுமே நமக்கு நல்லது நடக்கும் கண்டிப்பா. அதனால நாளைக்கு சாப்டர் 15 கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே வந்து அட்டன் பண்ணுங்க. இது வந்து நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி இந்த பஞ்ச தத்துவ மந்திரமா தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அதாவது ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. இந்த நடுவுல இருக்கிறவங்க தான் சைத்தன்ய மகாபிரபு. இங்க போட்டிருக்காங்க பாருங்க, சைத்தன்ய மகாபிரபுன்றது இப்போ ஜஸ்ட் ரொம்ப ரீசெண்டா தான் 500 years பிஃபோர் மாயாப்பூர்ல நவ்தீப் அப்படின்ற ஒரு இடத்துல சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணாங்க. அவங்க வந்து ராதையோட பாவத்துல கிருஷ்ணர், ராதை மாதா வந்து எப்படி கிருஷ்ணர் கிட்ட அந்த பிரேம பாவம் இருந்தது இல்ல, அதே மாதிரி அந்த பிரேம பாவத்துல கிருஷ்ணரை இது பண்ணாங்க. கிருஷ்ண பக்தியை இந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமும் எடுத்துரைக்கிறதுக்காகவும் இந்த நாம ஜபத்தை மெயினா கலியுகத்துல நாம ஜபம் தான் சிறந்தது, அதனால நாம ஜபம் நல்ல எல்லா இடத்துலயும் இது ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்றதுக்காகவே பகவான் வந்து வந்தாங்க. அவர் வர்ற அந்த ஸ்டேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய தவறுகள் நடந்துட்டு இருந்தது. அது எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக பகவான் வந்து இந்த அவதாரம் மேற்கொண்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா அவர் கருணையே வடிவானவர். சைத்தன்ய மகாபிரபு வந்து ரொம்ப ரொம்ப கருணை கடல். எப்பெல்லாம் கிருஷ்ண பகவான் கீழே வராங்களோ, அதாவது அவதாரம் பண்ணி கீழே வராங்களோ, அவங்களோட அசோசியேட்ஸ் அவங்களும் கீழே வருவாங்க. சோ நித்யானந்த பிரபு யாருன்னா ஆதிசேஷனான பலராமர், அவர் தான் வந்து நித்யானந்த பிரபுவா வராரு. சோ ஆதிசேஷன் இல்லாம பெருமாள் வரமாட்டாரு இல்லையா. சோ பெருமாள் எப்பெல்லாம் எந்த ஒரு அவதாரம் எடுத்தாலும் ஆதிசேஷனும் கூட வருவார் ஏதா ஒரு ஃபார்ம்ல. இப்ப சைத்தன்ய மகாபிரபு தான் கிருஷ்ணர் அப்படின்னா பலராமரா யார் இருக்காருன்னா நித்யானந்த பிரபு தான் பலராமரா இருக்கிறது நித்யானந்த மகாபிரபு. அப்புறம் சக்தி ராதாராணியோட இதுலதான் கதாதர பண்டிட் வராங்க. ஏன்னா ராதாராணியால பிரிஞ்சு இருக்க முடியாது கிருஷ்ணரை. சோ அவங்க வந்து கதாதர பண்டிட்டா இங்க வராங்க சைத்தன்ய மகாபிரபு காலத்துல. அப்புறம் பக்தி பக்தர் அதாவது ஸ்ரீவாசாதி, இவர் யாருன்னா நாரதர் வந்து எப்போதுமே பெருமாளை கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. நாராயணா நாராயணா நாராயணா, நாராயணனை விட்டு பிரிய முடியாது நாரதரால. சோ பெருமாள் இங்க சைத்தன்ய மகாபிரபுவா வர்றப்போ நாரதர் வந்து ஸ்ரீவாசாதியா வராரு. நம்ம இந்த பஞ்ச தத்துவ மந்திரத்துல இவங்க 5 பேரோட பேர் தான் நம்ம சொல்றோம். இங்க அத்வைதா ஆச்சாரியார் இருக்காங்க. இவங்க வந்து விஷ்ணு சிவா, விஷ்ணுவும் கிருஷ்ணாவும் ஒண்ணு இல்ல. ஏன்னா நிறைய கோள்கள் இருக்கு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகம் அப்படின்ட்டு ஒரு பாட்டுல கூட வரும் இல்லைங்களா. சோ இங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் 8 பிளானட்ஸ். முன்னாடி நான் சின்ன வயசுல படிக்கிறப்ப 9 பிளானட்ஸ் இருந்தது, இப்ப 8 பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம 8 பிளானட்ஸ் தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில கோடிக்கணக்கான பிளானட்ஸ் இருக்கு. அதுல ஒரு பிளானட்டுக்கும் ஒரு விஷ்ணு இருக்காரு. அந்த விஷ்ணு எல்லாருக்கும் ஹெட் யாரு, சுப்ரீம் பவர் யாருன்னா கிருஷ்ண பகவான். ஓகேங்களா. சோ ஒரு நிமிஷம். சோ இந்த ஒரு விஷ்ணு அப்புறம் சிவபெருமான் இருக்காங்க இல்லையா. சிவபெருமான் வந்து முதன்மையான ஒரு வைஷ்ணவர் அப்படின்னு சொல்லப்படுது. சோ சிவபெருமானாலையும் பகவான் கிருஷ்ணரை கும்பிடாம இருக்க முடியாது. சோ அந்த சிவபெருமான் தான் அத்வைத ஆச்சாரியாரா வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஜபம் பண்றப்பவும் பாத்தீங்கன்னா எதுக்காக இந்த பஞ்சதத்துவ மந்திரம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, நம்ம சில சமயம் நம்ம வாயில இருக்கிற எச்சில் எல்லாம் படலாம் மாலையில. சோ அது மூலியமா நம்ம எதுவும் அபச்சாரமோ ஏதோ பாவம் வந்துடக்கூடாது இல்லைங்களா. அதனாலதான் நம்ம முதல்ல இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரம் சொன்னோம் அப்படின்னா நம்ம ஏதாவது தவறு சில சமயம் தூங்கிடுவோம். இது எல்லாமே நார்மல் தான் இல்லையா. சோ நம்ம சில சமயம் தூங்கிடுவோம். சோ அதனால எந்த பாவமும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவங்க 5 பேரும் நமக்கு ப்ரொடெக்டிவா இருக்காங்க. இவங்க 5 பேரும் இந்த குழந்தை பாவம் தூங்கிருச்சு, இதுக்கு பாவம் எல்லாம் சேரக்கூடாது, பரவாயில்ல, இதுக்கு வந்து கிருஷ்ண பக்தியை நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இவங்கதான் எல்லாத்தையுமே கிராண்ட் பண்ணுவாங்க. அதனாலதான் நம்ம இவங்க அருள் இல்லாம நம்மளால ஒரு நாளைக்கு 16 மாலைகள் கண்டிப்பா ஜபிக்கவே முடியாது. அதனாலதான் ஒரு மாலை ஃபர்ஸ்ட் மாலை ஸ்டார்ட் பண்றப்பவே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர
ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா இந்த பிக்சரை வந்து அப்படியே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்களை நினைச்சிட்டு நம்ம வேண்டிக்கணும், நான் நல்லபடியா ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். நம்ம ஒரு மாலை முடிச்சுட்டு மறுபடியும் இவங்க இதே மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஏன்னா இவங்களோட அருள் இருந்தா கண்டிப்பா நம்மளால 16 சுற்றுகள் கண்டிப்பா பண்ண முடியும். இருக்காங்க சில பக்தர்கள் இருக்காங்க, அவங்க ஏகாதசி தோறும் நிறைய மாலைகள் 64 மாலைகள் இது பண்றவங்களும் இருக்காங்க. மேபி இப்போ கிளாஸ் அட்டென்ட் பண்ணி இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வந்து நிறைய சுற்றுகள் பண்றவங்க இருக்கலாம். ஓகேங்களா? சோ ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை நம்ம விடவே கூடாது. கலியுகத்துல நாம ஜபம் மட்டும்தான் நம்மளை காப்பாத்த போகுது. எப்படி திரௌபதி வந்து கோவிந்தா காப்பாத்து அப்படின்ட்டு சொன்னப்போ அவளுக்கு வந்து சாமி வரல, சாரியே அவளோட அந்த நாமமே சாரியை கொடுத்துருச்சு. அதே மாதிரி கலியுகத்துல நம்ம இந்த நாம ஜபம் தான் ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் நமக்கு வந்து இன்னும் ஆஃப்டர் 10,000 இயர்ஸ் இந்த மகா மந்திரம் இருக்காது. 10,000 இயர்ஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப என்ன சொல்றதுன்னா அதான் இந்த 10,000 இயர்ஸ் தான் இருக்க போகுது. அதுக்கப்புறம் ஏன்னா கலியுகத்தோட கலியுகம் 10,000 இயர்ஸ்ல முடிய போறது கிடையாது. ஏன்னா இப்போ கலியுகம் தொடங்கியே இன்னும் 5,000 இயர்ஸ் பிஃபோர் தான் கிருஷ்ண பகவான் அவரோட அந்த துவாபர யுகம், அதுக்கப்புறம் தான் கலியுகம் இல்லையா? 5,000 இயர்ஸ் தான் ஆயிருக்கு. சோ இன்னும் இருக்கு, நிறைய நாள் இருக்கு. ஆனாலும் நமக்கு ஏதோ கொஞ்சம் புண்ணியம் செஞ்சனால நம்ம இந்த பகவத்கீதை கிளாஸஸ் அட்டென்ட் பண்ற வாய்ப்பு, கிருஷ்ணரோட கதைகளை கேட்கிற வாய்ப்பு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுவும் இது புருஷோத்தம மாசம். இந்த புருஷோத்தம மாசத்துல நீங்க எல்லாருமே ஸ்பெஷலா லக்கி. ஏன்னா இந்த புருஷோத்தம மாசத்துல நீங்க எல்லாருமே கேட்டிருக்கீங்க, பகவத்கீதைய கேக்குறீங்க. சோ நீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்க எல்லாருமே கண்டிப்பா புண்ணியம் பண்ணிருக்கீங்க. அதனாலதான் இந்த கிளாஸஸ் அட்டென்ட் பண்ற பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ என்னோட ரெக்வெஸ்ட் எல்லாருமே L2க்கு வாங்க, லெவல் 2க்கு வாங்க. ஏன்னா இப்போ வந்து ஜஸ்ட் மேலோட்டமா தான் நாங்க சொல்லி கொடுத்துருக்கோம். லெவல் 2ல தான் டீப்பா இன்னும் நல்லா படிக்கலாம். அப்புறம் லெவல் 3 இந்த மாதிரி ஒரு லெவலா நீங்களும் எல்லாருமே நானும் இன்னும் ஸ்டூடெண்ட் தான், நானும் படிச்சுட்டு தான் இருக்கேன். இங்க மதனா மாதாஜி அவங்களும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. சோ எல்லாரும் அட்மின் ரிலேட்டட் சேவாக்கும் வாங்க. இங்க உள்ள ரம்யா மாதாஜி அழகா அட்மின் சேவைக்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட தெரிவிச்சிருக்காங்க. அதனால இங்க நிறைய சேவாக்களும் இருக்கு. அதனால பகவானுமே சொல்லியிருக்காங்க, நீங்க நிறைய சேவை என்னோட தொண்டனுக்கு தொண்டனா இரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எனக்கு வந்து சேவை செய்யறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு பகவானே சொல்றாங்க. அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க சேவை செய்யறதுலயும் ஈடுபடுங்க. இப்ப மாதாஜிஸ் எல்லாமே பிரபுஜிஸ் எல்லாமே டீச்சிங் சேவாவும் பண்ணிட்டு இருக்காங்க. சோ உங்களுக்கு எது நல்லா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ அதுல நீங்க தாராளமா நீங்க அந்த சேவைய செய்யலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நானும் படிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன கருத்துக்கள்ல யாருக்காவது ஏதாவது ஒரு விதத்துல உங்க மனசை புண்படும்படியா நான் பேசியிருந்தேன்னா என்னைய மன்னிச்சிருங்க. க்ளோசிங் பிரேயர்ஸ் மதனா மாதாஜி, க்ளோசிங் பிரேயர்ஸ் யாராவது சொல்லுவாங்களா இல்ல நானே சொல்லிடவா? மாதாஜி தான் சொல்லுவாங்க. மாதாஜி நீங்களே சொல்லிருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். अनंत कोटि भक्त वृंद की जय शील प्रभुपाद की जय रामाचार्य हरिदास ठाकुर की जय हरे कृष्ण महामंत्र की जय चैतन्य महाप्रभु की जय भगवत गीता और भागवत ग्रंथों की जय जय राधा गोविंद की जय अयोध्या श्री राम लल्ला की ஜெய். और प्रेमानंदे हरि हरि எல்லாரும் இவ்வளவு பொறுமையா நான் வந்து சொன்னதை கேட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நாளையில இருந்து மாதாஜி கிளாஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், யாரும் விட்டுட்டு போகாதீங்க. ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், இப்ப பாத்தீங்கன்னா பக்தி விருக்ஷா அப்படின்னு நம்ம இஸ்கான் மேங்களூர்ல பிரிச்சிருக்காங்க. சோ உங்களோட ஊரும் பின்கோடு மட்டும் உங்களோட சாட் பாக்ஸ்ல நீங்க போட்டுருங்க. போட்டவங்க லீவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா எல்லாரையுமே இன்னும் அந்த குரூப்ல எப்படி இருக்கும்னா நான் நிறைய கிருஷ்ண பக்தி கிருஷ்ணரை பத்தி நிறைய கதைகள் பேசுறது, கிருஷ்ண பஜன்ஸ் பாடுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சோ உங்களை அந்த குரூப்ல ஆட் பண்ணிடுவோம். நாங்க ஊர் வைஸா பிரிச்சிருவோம். சோ ஊர் வைஸா பிரிச்சிட்ட அப்புறம் நாங்க வந்து நம்ம நிறைய ஒன்னா யாத்திரை போலாம், ஒன்னா இஸ்கான் மேங்களூர்ல போய் சேவை செய்யலாம், ஒன்னா கோயில்களுக்கு எல்லாம் போகலாம். இந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் இருக்கு. அதனால
தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் உங்களோட ஜஸ்ட் உங்க ஊரு பின்கோடு அது மட்டும் போட்டா போதும். சாட் பாக்ஸ்ல கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க லீவ் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, லைவ் க்ளோஸ் பண்ணிருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் லைவ் ஸ்டாப் பண்ணிடுறேன். நன்றிப்பா, அருமை. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு சூப்பரா இருந்துச்சு மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தயவு செஞ்சு கொஞ்சம் யாருக்காவது ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு கூட நீங்க போடுங்க. முடிஞ்சவங்க இப்போ போடுங்க. மதனா மாதாஜி நீங்க நோட் பண்ணிக்கோங்க, நானும் நோட் பண்ணிக்கிறேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கு. சொல்லுங்க. குவிஸ் ஓபன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. அந்த இது இமெயில் ஐடி போட்டேன்னா அது ஆல்ரெடி எக்ஸிஸ்ட் என்னமோ வருது, அதனால எனக்கு ஓபன் பண்ண முடியாம இருக்கு. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இன்னைக்கு பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க, ஃபோன் பண்ணவே இல்லை, விட்டுட்டாங்க. கொஞ்சம் ப்ளீஸ். ஓகே மாதாஜி, நான் உங்களுக்கு ஒரு பிரபுஜி. யாரு இப்ப பேசுறது? ராஜலட்சுமி. அவங்க வந்து ராஜலட்சுமி மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் உங்களுக்கு ஒரு பிரபுஜியோட நம்பர் நான் தரேன் மாதாஜி. அவங்க கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா மாதாஜி? மதனா மாதாஜி ஒரே ஒரு ராஜலட்சுமி மாதாஜி தானே மாதாஜி இருக்காங்க? ஒரே ஒருத்தங்க தான் இருக்காங்க. ஓகே மாதாஜி, நாங்க உங்களுக்கு ஒரு நம்பர் தரோம். நீங்க அந்த பிரபுஜிக்கு கேட்டீங்கன்னா அவர் வந்து குவிஸ் ரிலேட்டட் எல்லா ப்ராப்ளம்ஸுமே அவர் சால்வ் பண்ணி கொடுப்பாரு உங்களுக்கு. ஓகேங்களா? சரி சரி. சாட்ல போடுறீங்களா? சாட்ல போட்டுருங்க மாதாஜி. போட்டவங்க நீங்க லீவ் பண்ணிக்கலாம். அதாவது ஊர் பேரு, பின்கோடு. இல்ல எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு கூட நீங்க இல்ல மதனா மாதாஜியோட நம்பர் உங்களுக்கு தெரியும் இல்லீங்களா, அவங்களுக்கு வந்து மெசேஜ்ல அனுப்பிட்டீங்கன்னா கூட ஓகே தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க பாக்குறது அவரோட நம்பர் இருக்கீங்களா? அனுப்பி வைக்கிறேன் மாதாஜி. உங்களுக்கு நான் போட்டு விடுறேன் மாதாஜி. சரி. உங்களுக்கு நான் பர்சனலா நான் உங்களுக்கு போட்டு விடுறேன், இல்ல ஃபோன் பண்ணி கூட நான் சொல்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. லீவ் பண்ணிக்கலாமா? நீங்க நேம் போட்டீங்கன்னா லீவ் பண்ணிக்கோங்க மாதாஜி. நீங்க ஊர் பேர் போட்டீங்கன்னா நீங்க லீவ் பண்ணிக்கோங்க மாதாஜி. போட்டேன். ஓகே மாதாஜி, நீங்க லீவ் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாங்க சென்னையில இருக்கோம், எங்களுக்கு ஜாயின் பண்ண முடியுமா? எல்லா ஊர்ல நீங்க எங்க இருந்தாலும் ஜாயின் பண்ணலாம் மாதாஜி. ஏன்னா ஊர் வைஸ் 4 இது இருக்குது, அதனால பின்கோடு கட்டாயம் வேணும் மாதாஜி. சென்னையில இருந்து சென்னைக்கே 4 பேட்ச். அதனால பின்கோடு வச்சுதான் நாங்க சேர்த்துப்பாங்க. அதனால நீங்க கவலையே பட வேணாம். ஜஸ்ட் பின்கோடு, உங்க ஊரு, அது மட்டும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா போதும். அனுப்பிச்சிட்டோம்ப்பா. ஓகே மாதாஜி, நீங்க அனுப்பிட்டீங்கன்னா ஓகே. நன்றி. உமா மகேஸ்வரி மாதாஜி ஃபோன் நம்பர் தான் கொடுத்திருக்காங்க. மதனா மாதாஜி கீழே கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் மாதாஜி. நான் பார்த்து அவங்க கிட்ட வாங்கிக்கிறேன் மாதாஜி. நம்ம கேட்டு வாங்கிக்கலாம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இன்னைக்கு மங்களாரத்தி போட்டிருந்தாங்க, நாளைக்கு இருக்காமா மாதாஜி மங்களாரத்தி? நாங்க இன்னைக்கு அந்த லிங்க் போட்டுடுறோம் பிரபுஜி குரூப்ல. நீங்க நாளைக்கு 4:25க்கு லாகின் பண்ணுங்க. ஏன்னா 4:30க்கு கரெக்டா ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? அந்த தீபம் வச்சு ஆரத்தி காமிப்பாங்க, அதை பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால கண்டிப்பா பாருங்க பிரபுஜி. ஓகே மாதாஜி. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ஊர் பேர் அனுப்பிட்டு மாதாஜி. ஓகே பிரபுஜி. நீங்க ஊர் பேர் போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா லீவ் பண்ணிக்கலாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. த்ரீ ஓ கிளாக் கிளாஸ் எந்த குரூப் ஜாயின் பண்ணணும் மாதாஜிப்பா? என்னது மாதாஜி கேக்கீங்க? 3 ஓ கிளாக் கிளாஸ் ஒண்ணு இருக்கேன், அது எப்போ ஜாயின் பண்ண லிங்க் வேணும் மாதாஜி? யாரு மாதாஜி பேசுறீங்க? உங்களுக்கு தனியா மாதாஜி அனுப்பிடுவாங்க, மதனா மாதாஜி. ஓகேங்களா? 3 o'clock ஒரு ஒண்ணும் இல்ல மாதாஜி. காலையில கேக்கீங்களா மாதாஜி? நீங்க மத்தியானம் 3 மணி கேக்குறீங்களா? ஏர்லி மார்னிங் 3 மணி கேக்குறீங்களா? மத்தியானம் கிளாஸ் L1 கேக்குறாங்க மாதாஜி, மதனா மாதாஜி. ஓகே, L1 இப்ப வேணுமா யார் மாதாஜி? பேசுறாங்க மாதாஜி? நீங்க 9 PM தானே ரெகுலரா அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா. யார்? பத்மாவதி மாதாஜி பேசுறீங்களா? ஏன் மாதாஜி நாளைக்கு 3 மணி நீங்க 3 மணியும் அட்டெண்ட் பண்ணலாம். ஆனா இங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்கன்னா 9 மணி கிளாஸும் கண்டிப்பா அட்டெண்ட் பண்ணணும் மாதாஜி. ஓகேங்களா? ஓகே. நீங்க 3 மணி கிளாஸும் அட்டெண்ட் நம்ம பண்ணலாம். தெரிஞ்ச டைம் இருக்கும்போது நம்ம அந்த கிளாஸ்ல தெரிஞ்சுக்கலாம். தாராளமா நீங்க அட்டெண்ட் பண்ணலாம் மாதாஜி. அட்டெண்ட் பண்ணுங்க. மதனா மாதாஜி நீங்க அவங்களுக்கு அனுப்பி விட்டுருங்க மாதாஜி 3 PM லிங்க். ஓகேங்களா? ஓகே மாதாஜி. அவங்க பேர் என்ன மாதாஜி சொன்னீங்க? பத்மாவதி சேகர். பத்மாவதி. ஓகே மாதாஜி. நன்றிங்கப்பா. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் உங்களோட ஊர் பேர் கொடுத்துட்டீங்களா? ஜோதி பாசு ஒரு நேம் பார்த்தேன். மாதாஜி பிரபுஜி நீங்க, ஜெயந்தி மாதாஜி, பத்மாவதி மாதாஜி நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? நீங்க சாட் பாக்ஸ்ல போடலனாலும் பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க, நாங்க எழுதிக்கிறோம். பாண்டியராஜன் பிரபுஜி, விக்னேஷ் பாபு பிரபுஜி நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க லீவ் பண்ணிக்கலாம் பிரபுஜி. பாண்டியராஜன் பிரபுஜி நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? பத்மாவதி மாதாஜி நீங்க சொல்லிட்டீங்க, சோ நீங்க கூட லீவ் பண்ணிக்கலாம். ஜெயந்தி மாதாஜி அவங்களும் சொல்லிட்டாங்க, மாதாஜி நீங்களும் லீவ் பண்ணிக்கலாம். ஜோதி பாசு மாதாஜி நீங்க சொல்லல, நீங்க சொல்லுங்க மாதாஜி எந்த ஊர்ல இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. கரூருமா? கரூருங்களா? ஓகே. பின்கோடு 639-002. தேங்க்யூ பிரபுஜி. இன்னும் பாண்டியராஜன் பிரபுஜி நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க பிரபுஜி? பாண்டியராஜன் பிரபுஜி கொஞ்சம் அன்மியூட் பண்ணி பேசுங்க பிரபுஜி. பாண்டியராஜன் பிரபுஜி. பாண்டியராஜன் பிரபுஜி நீங்க டைப் பண்ண தெரியலனாலும் நீங்க சொல்லுங்க, நாங்க எழுதிக்கிறோம். பாண்டியராஜன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, நம்ம செஷன் எண்ட் பண்ணிக்கலாம். மதனா மாதாஜி. ஜோதி பிரபுஜி எந்த ஊருன்னு சொன்னாங்க? யாரு? ஜோதி பாசுவா? கரூர் மாதாஜி. 639002. நானும் ஒரு அளவுக்கு நோட் பண்ணி எடுத்திருக்கேன் மாதாஜி. நீங்களும் நோட் பண்ணிருக்கீங்கன்னா நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஏதாவது நம்பர் நீங்க கூட எழுதி இருக்கலாம், நான் விட்டுருப்பேன். நம்ம அத கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க பக்தி விருக்ஷால, சோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அந்தந்த குரூப்ல. ஓகே. நாளைக்கு யார் வருவா மாதாஜி? நீங்களா மாதாஜி? எனக்கு தெரியல மாதாஜி, இன்னைக்கே திடீர்னு சொன்னாங்க, அதனாலதான் நான் உங்ககிட்ட கூட சொல்லல. ஓகே ஓகே மாதாஜி. சொல்றாங்க மாதாஜி 8:15க்கு சொல்றாங்க. மாதாஜி நான் பிபிடியே பார்க்கல மாதாஜி அப்படின்னு. ஆனா சூப்பரா எடுத்தீங்க மாதாஜி. அதனால நீங்க பாருங்க. ஆனா ரொம்ப இதா ஸ்ட்ரெயினா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. சப்போஸ் ஆச்சுன்னா நான் வேணா எடுக்கிறேன் அப்படின்னாங்க. மாதாஜிக்கு ஒரு வேலை இருக்குன்னாங்க. சரி, அவங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்காங்க, சரி மாதாஜிக்கு ஒரு இக்கட்டான இதுல நம்ம ஹெல்ப் பண்ணலன்னா நல்லா இருக்காதுல்ல.
அதனாலதான் சரி. என் வீட்ல என் சின்ன பையனும் இல்ல, அதனால எடுத்துட்டேன். அவன் இருந்தாலும் ஓகே கண்டிப்பா எடுத்திருக்க முடியாது. ஓகே மாதாஜி. மிச்சம் மாதாஜி. இருக்கிறவங்க நரசிம்மன் பிரபுஜியோடது எழுதியாச்சு, ஜோதி பாசு பிரபுஜியோடதும் எழுதியாச்சு. எழுதியாச்சு மாதாஜி. ஓகே ஓகே, நம்ம செஷன் எண்ட் பண்ணிக்கலாம் மாதாஜி. எண்ட் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.